Krishna Hare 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 Rama Hare Rama Rama Hare ராமநேத்திக்கு விட்ட இடம் முடிந்த கால். ஹரே கிருஷ்ணா. நினைத்தல் பத்தி நம்ம ஆரம்பிக்கணும் இன்னைக்கு. அதாவது 294வது பக்கம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே வாதித்தல். ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் சாவினம் யன பூதலே ஸ்வயம் ரூபः தாமாயம் ததா சிவபதிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே கோபேஷ கோபிமா காந்தா ராதா காந்தா கௌராங்கி ராதே விருந்தானேஸ்வரி पानो सुदेवी प्रियमानी हरि प्रिय वांच कल्पतराय पदनाना भावनी नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम हरे कृष्णा. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு பார்த்திருக்கிற அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. நேற்று நாம அதுல இதுல இருந்து தொடங்கணும், நினைத்தல இருந்து தொடங்கணும். அதாவது 30வது அத்தியாயத்துல பகவான் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலின் மேலும் சில தன்மைகள் அந்த பத்தி அந்த சாராம்சம் முடியும் ரொம்ப அழகா படிச்சிருந்தோம் நேற்றுக்கு. ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா இல்ல நான் படிக்கட்டுமா? ஹரே படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நினைத்தல். கிருஷ்ணரை நினைப்பதன் காரணமாக உண்டாகும் மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் பல உள்ளன. சான்று: கிருஷ்ணரின் நண்பன் அவரிடம், அன்பு முகுந்தனே, வானத்தில் ஒரு நீலவண்ண மேகத்தை கண்டவுடன் ராதாராணி உன்னை நினைக்கத் தொடங்கினாள். அந்த மேகத்தை பார்த்தவுடன் அவள் உன்னுடன் தொடர்பு கொள்ள விரும்பினாள் என்று கூறினான். கிருஷ்ணரை ஒத்த ஒன்றை கண்டவுடன் மெய்மறந்த காதலில் கிருஷ்ணரை நினைத்ததற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சான்றாகும். கிருஷ்ணரின் மேனி வண்ணம் மேகத்தின் நீல நிறத்தை ஒத்ததாகும். அதனால் நீல நிற மேகத்தை கண்டவுடன் ஸ்ரீமதி ராதாராணி அவரை நினைத்தாள். ஒரு பக்தன் எதிலும் கவனமின்றி வெளிப்பார்வைக்கு உன்மத்தம் பிடித்தவனாக காணப்படும் பொழுதும் கூட கிருஷ்ணரின் தாமரை திருவடைகளை தன் மனதில் நினைத்துக் கொண்டிருப்பதாக கூறுகிறான். தொடர்ந்து செய்யும் பயிற்சியினால் விளையும் நினைத்தலுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். அதாவது கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை தொடர்ந்து சிந்திக்கும் பக்தர்கள் ஒரு கணம் கருத்தின்றி இருந்தாலும் தன் மனதுள் அவர்கள் பகவான் கிருஷ்ணரை தங்கள் இதயத்தில் காண்பர். விவாதித்தல். அந்தன குலத்தை சேர்ந்த மதுமங்களன் என்பவன் கிருஷ்ணரின் உயர் நண்பனாவான். கிருஷ்ணரின் நண்பர்கள் பெரும்பாலும் வைசிய பிரிவை சார்ந்த ஆயர்குல சிறுவர்கள் ஆவார்கள். எனினும் அந்தன குலத்தை சேர்ந்த சில நண்பர்களும் இருந்தனர். விருந்தாவனத்தில் வைசிய குலமும் அந்தன குலமும் முக்கியமானவையாக கருதப்பட்டன. இது மதுமங்களன் ஒரு நாள் கிருஷ்ணரிடம் இவ்வாறு கூறினான்: அன்பு நண்பனே, மயில் இறகுகள் தரையில் வீழ்வதையும் நீ அறியவில்லை. உனக்கு அளிக்கப்பட்ட மாலைகளையும் நீ கவனிக்கவில்லை. உனது கவனமின்மைக்கு காரணமான நான் கருதுவது என்னவென்றால், உனது இரு விழிகளும் தாமரை மலர்கள் மீது மொய்க்கும் கருவண்டுகள் போல் ராதாராணியின் விழிகள் மீது மொய்க்கின்றன என்பதுதான். மெய்மறந்த காதலில் காணப்படும் தர்க்கவாதத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒருமுறை கிருஷ்ணர் நடந்து செல்கையில் ராதாராணியிடம் அவளது தோழி கூறினாள்: அன்பு தோழியே, இதோ நடந்து செல்கின்றாரே, இவர் என்ன தமால மரமா? இவர் ஒரு தமால மரம் என்றால் இவர் எப்படி நடக்கக்கூடும்? எப்படி இத்தனை அழகுடையவராக இருக்கக்கூடும்? இல்லை இல்லை, இவர் ஒரு மேகமாகத்தான் இருக்க வேண்டும். இவர் மேகமாக இருந்தார் என்றால் அதில் இருக்கும் அழகிய நிலவை காணோமே. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது
தமது குழல் ஒளியால் உலகங்களையும் வசப்படுத்தும் அந்த முழுமுதற் கடவுள் இவர்தான். கோவர்த்தனகிரி முன் நின்ற அந்த முகுந்தன் இவராகத்தான் இருக்க வேண்டும். கவலை. ஹரே கிருஷ்ண பிரபு. படிக்கவா? கவலை. ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 21ஆம் அத்தியாயம் 29வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் கோபியர்கள் அனைவரையும் தங்கள் இல்லங்களுக்கு திரும்பி செல்லுமாறு கூறியதை கோபியர்கள் விரும்பவில்லை. அத்துயரத்தின் காரணமாக அவர்கள் பெரிதும் மனக்கலக்கம் அடைந்தனர். அவர்களது அழகிய முகங்கள் வெளியே போயின. இந்நிலையில் அவர்கள் யாரிடமும் பேசாது நிச்சலனமாக நின்றனர். பின்னர் அவர்கள் தங்கள் கால்விரல் நகங்களால் தரையில் கீறினர். அவர்கள் கண்ணீரில் கரைந்து வந்த கண்மை குங்குமம் பூசிய அவர்கள் மார்பகங்களின் மேல் வீழ்ந்தன. மெய்மறந்த காதலில் காணப்படும் கவலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். கிருஷ்ணரின் நண்பன் ஒருவன் அவரிடம் கூறினான், முரண் என்றும் அசுரனை அழித்த எனது அன்பு நண்பனே, நீ இல்லம் திரும்பவில்லை என்று உன் மீது உயிரையே வைத்திருக்கும் உன் அன்னை பெரிதும் கவலையுடன் இருக்கிறாள். அவள் இன்றைய மாலை பொழுது முழுவதையும் தன் வீட்டு மாடியின் மேல் நின்று கொண்டே கழித்தாள். நீ உனது வேடிக்கை விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கு வெளியே சென்ற பின்னர் உனது அன்னையை எப்படி மறந்து போனாய்? இது ஒரு ஆச்சரியமே. மெய்மறந்த காதலால் விளையும் ஆழ்ந்த கவலைக்கு இந்நிகழ்ச்சி சிறந்த சான்றாகும். மதுராபுரியிலிருந்து கிருஷ்ணர் திரும்பி வருவதை மிக்க கவலையுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அன்னை யசோதாவிடம் நந்த மகாராஜா இவ்வாறு ஆறுதல் மொழி கூறினார். அன்பிற்குரிய யசோதையே, கவலை வேண்டாம். உனது செந்தாமரை முகத்தில் வழியும் கண்ணீரை துடைத்துக்கொள். கடல் மூச்சு விடுவதற்கு எந்த அவசியமும் இல்லை. நான் இப்போதே அக்ரூருடன் கம்சனின் அரண்மனைக்கு சென்று உன் ஆருயிர் மைந்தனை அழைத்து வருகிறேன். கிருஷ்ணரின் ஆபத்தான நிலையின் காரணமாக அவர் மீதான மெய்மறந்த காதலில் காணப்படும் கவலைக்கு இது ஒரு சிறந்த சான்றாகும். சிந்தித்தல். பத்ம புராணத்தில் உள்ள வைசாக மகாத்மியம் என்னும் பகுதியில் ஒரு பக்தன் குறிப்பிடுகிறான், 18 புராணங்களிலும் பகவான் விஷ்ணுவை போற்றாமல் சில தேவர்களை போற்றியிருப்பினும் அப்போற்றுதல் பல கோடி வருடங்களுக்கு தொடர்ந்து இருத்தல் வேண்டும். ஒருவன் அப்புராணங்களை நுண்மான் நுழைப்புலத்துடன் கற்கும் போது இறுதியில் பகவான் விஷ்ணுவே முழுமுதற் கடவுள் என்பதை அறிந்து கொள்வான். ஆழ்ந்த சிந்தனையின் விளைவாக உண்டாகும் மெய்மறந்த காதலுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 60ஆம் அத்தியாயம் 33வது ஸ்லோகத்தில் தான் மற்றொருவனுக்கு மனம் முடிப்பதற்கு முன்பாக கிருஷ்ணர் தன்னை கடத்தி செல்ல வேண்டும் என்று ருக்மணி தேவி கிருஷ்ணருக்கு எழுதிய மடலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. ருக்மணி கிருஷ்ணர் மீது தான் வைத்திருக்கும் ஈடு இணையற்ற பற்றினை இவ்வாறு வெளிப்படுத்தி உள்ளார். அன்புக்குரியவரே, உமது உன்னத புகழ் உலக மாசிலிருந்து விடுதலை பெற்ற மகா முனிவர்களால் போற்றப்படுகிறது. அவ்வாறு போற்றப்பட்டமைக்கு கைமாறாக நீங்கள் உங்களையே அப்பக்தர்களுக்கு அழைத்துவிடும் அளவிற்கு பேரன்பு உடையவராக இருக்கின்றீர்கள். உங்கள் கருணையினால் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்வது போல் உங்கள் கட்டளையின் பேரில் நித்திய காலத்தின் பாதிப்பின் கீழ் ஒருவன் எல்லா வரங்களையும் இழந்தும் விடுகின்றான். ஆகையினால் நான் தங்களையே எனது கணவராக வரித்திருக்கிறேன். பிரம்மதேவர், தேவேந்திரன் போன்றவர்களை கூட புறக்கணித்து விட்டேன் என்றால் பிற தேவர்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? இவ்வாறு ருக்மணி கிருஷ்ணரை பற்றி சிந்திப்பதன் மூலம் அவர் மீதான காதலை மேலும் அதிகரித்து கொண்டாள். மெய்மறந்த காதலில் விளையும் ஆழ்ந்த சிந்தனைக்கு இது ஒரு சிறந்த சான்றாகும். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. இப்ப நாம பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 3-4 படிச்சுட்டோம். அதாவது இந்த அத்தியாயத்துல நம்ம ரொம்ப அழகா படிச்சது பாத்தீங்கன்னா நாணுதல், அதாவது மறைத்தல், அதே மாதிரி சோம்பல், செயல் மறைதல், அப்புறம் குழப்பம். இதை நான் படிச்சுட்டு இருந்தோம் நேற்று படிச்சது இல்லைங்களா? இதுல பாத்தீங்கன்னா நினைத்தல். இப்ப நினைத்தல் சொன்னவே பாத்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான பக்தி யோகத்துல இருக்கிறவங்க, அனநிய பக்தியில இருக்கிறவங்க எப்படி பகவானே, அதாவது நினைத்தலை எப்படி நம்ம நினைவு கொள்ள முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவவித பக்தியில பகவான் ஹரிநாமத்தை சதா நேரமும் நம்ம ஜபிச்சே இருக்கும்போது பாத்தீங்கன்னா பகவானோட உணர்வு நமக்கு இருக்குன்றத நாமும், அதாவது ஸ்ரீமத் பாகவத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, அதே மாதிரி ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இது பகவத்கீதை எங்க சொல்லப்பட்டிருக்கு? 7வது அத்தியாயத்திலும் 12வது அத்தியாயத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி நம்ம பகவானுக்கு நினைத்தல், எனி டைம் பகவானை பத்தி ஹரிபக்தியோட நினைக்கிறோம் அப்படின்றத, அதே மாதிரி இந்த உபநிஷங்கள் மூலியமாவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பகவத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க, பத்ம புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா பார்வதி தாயாருக்கிட்டே பகவான் இவரு நம்ம சிவபெருமான் ரொம்ப அழகா பத்ம புராணத்துல 6வது அத்தியாயத்தோட மகிமையை சொல்லும் போது ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கு. என்ன சொல்லிருக்க பாத்தீங்கன்னா, பகவானை எப்படி நினைக்கிறோம், அதாவது ஸ்ரீராமனை எப்படி நினைக்கிறோம், ராமபிரானை எப்படி நினைக்கிறோம் அப்படின்றத, நாராயணன் எப்படி நினைக்கணும்ன்றத ரொம்ப அழகா அந்த இடத்துல தாயார்கிட்ட சிவபெருமான் ரொம்ப அழகா உபதேசம் பண்றார். அது மாதிரி பகவானை எனி டைம் நினைத்துட்டே இருக்கணும் அப்படின்றத இது நினைத்தல் நாம எடுத்துக்கலாம். இதை அதே மாதிரி விவாதித்தல்,
விவாதித்தல்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இதை நினைத்தல் நானே சொல்லிட்டேன். இப்ப விவாதித்தல்னு சொல்லும்போது என்ன மாதிரி நீங்க அத அந்த விவாதத்தில் எந்த மாதிரி தன்மையில எடுத்துப்பீங்க நீங்க அத? யாராவது விளக்க முடியுமா? ஆன்மீக தன்மையா சொல்றேன். பௌதிக தன்மையை விட்டுருங்க. ஆன்மீக தன்மையோட விவாதித்தல்னா என்ன மாதிரி நீங்க பொருள் எடுத்துப்பீங்க அத? அதுக்கு உதாரணம் ஏதாவது சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாமளே படிச்சுட்டு தான் நல்லா இருக்காது. நீங்களும் விளக்கம் கொடுங்க. ஏன்னா நம்ம லெவல் 3ல இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. விவாதித்தல்னா நம்ம என்ன மாதிரி அத வந்து எடுத்துப்போம். இப்பதான் நம்ம அழகா பிரபுஜி படிச்சாங்க. அதுக்கு உதாரணம் கூட பகவான் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இதுல. பகவானை பத்தியும், ராதாராணியை பத்தியும் ரொம்ப அழகா இங்க சொல்லப்பட்டிருக்காங்க. விவாதித்தல்னா நம்ம என்ன மாதிரி சாராம்சத்தை எடுத்துப்போம். அது என்ன மாதிரி நமக்கு புரிதல் கிடைக்கும். அதுக்கு விளக்கம் கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. யாருமே பேச மாட்டேன்றீங்க. எல்லாம் மியூட்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய பெருமைகளை பற்றி சொல்றத காதால கேட்கறது, அதை பத்தி விவாதிக்கிறது, அதிலே மெய் மறந்து போறது. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். யாருமே பேச மாட்டாங்க பிரபு. அதாவது விவாதித்தல்னு சொல்லும்போது இப்ப பிரபுஜி சொல்றதுதான். எதை வச்சு விவாதிப்போம் நாமோ? பகவானை மையப்படுத்தி தான் விவாதிப்போம். இல்லைங்களா? இப்ப பௌதிகன்னு சொல்லும்போது நம்ம நீங்க எப்படி இருக்கீங்க? நான் எப்படி இருக்கிறேன்? உலகம் எப்படி இருக்கு? இவங்க எப்படி இருக்காங்க? அப்படின்னு அது விவாதித்து அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. ஒரு டிபேட் ஒண்ணு வைப்பாங்க. ஒரு ஒரு ஏதாவது ஒரு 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 ஆளை மையப்படுத்தி அதை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு விவாதிப்பாங்க. அது வந்து என்னைக்குமே நம்மள பந்தப்படுத்தும். ஏதாவது நம்மளை வீழ்ச்சியில கொண்டு போகும். அதே பகவானை பத்தி மையப்படுத்தி நம்ம விவாதிக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம் நமக்கு கிடைக்கும். நிறைய இப்ப நம்ம நம்ம படிக்கிறதே வந்து லெவல் 3 நம்ம படிக்கிறோம்னு வச்சுங்களேன். இதெல்லாம் ஒரு விவாதம் தான் இது நமக்குள்ளார. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லலாம். நீங்க என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்குன்னு கேட்கறதா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அப்ப நம்ம அதுக்கேத்த மாதிரி நம்மளும் சரி ஓகே நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. அடுத்த லெவல் போறதோட நல்லா வசதியா இருக்கு. நல்லா நமக்கும் எனக்கு தெரியாத விஷயம் நீங்க சொல்லலாம் இல்லைங்களா? உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எனக்கும். அது மாதிரி ஏதாவது விவாதித்தல் பகவானை மையப்படுத்தி எது வந்தாலும் விவாதிக்கணும். இப்ப ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க? எத்தனை காண்டம் இருக்கு? ஒரு காண்டத்துல வந்து எத்தனை அத்தியாயம் இருக்கு? 2வது காண்டத்துல எத்தனை அத்தியாயம் இருக்கு? அந்த அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு? இதெல்லாம் ஒரு விவாதம் தான். இதெல்லாம் விவாதிக்கலாம் நாம. இந்த மாதிரி விவாதத்தில் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஸ்ரீமத் பகவத்கீதையிலயும் பகவான் எத்தனை இடத்துல நம்மளுக்கு பேசப்பட்டிருக்காரு? நான் கிளாஸ்ல இருக்கேன். நான் அப்புறம் பேசுறேன். அப்ப அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்ரீமத் பகவத்கீதையிலயும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் எத்தனை முறை பகவான் கிட்ட கேள்வி கேட்டிருக்கார். சஞ்சயன் எத்தனை வாட்டி கேள்வி கேட்டார். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம விவாதிக்கலாம். இல்ல இதெல்லாம் வந்து நமக்கு ஆன்மீக ஞானத்தை விருத்திப்படுத்தும். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். விவாதித்தல் பத்தி நாம இதை தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கவலை கவலைகள் சொல்லும் போது நீங்க டக்குன்னு சொல்லலாம். நீங்க கண்டிப்பா இது பதில் சொல்லியே ஆகணும். யாராவது பிரபுஜி விட்டுருங்க. மத்த யாராவது ஒரு பதில் சொல்லியே ஆகணும். கவலைகள் எதை பத்தி நீங்க இது பண்ணுவீங்க? இதை பத்தி ஏதாவது சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. ஏன்னா பௌதிகத்துல கவலைகள் நிறைய இருக்கு. பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், ஏதாவது ஒரு கவலைகள் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும். அது பௌதீகம். ஆன்மீகத்துல ஒரு கவலைகள் இருக்கு. அது என்ன மாதிரி கவலை? பிரபுஜி, பகவானுக்கு பக்தி கொடுக்கறது கம்மியா குறைஞ்சு போகுதுன்னா அது கொஞ்சம் கவலையா இருக்கும் பிரபுஜி. அதே போல் மாதாஜி, அதே போல். அவ்வளவுதான், சிம்பிள். ஹரே கிருஷ்ணா. பிரபு கிருஷ்ண அவதாரத்துல கோபாலர்கள் எல்லாம் ஒவ்வொரு அசுரனையும் அவர் வதம் பண்ணும்போது அந்த கோபாலர்கள் எல்லாம் பயப்படுவாங்க. காளிங்க நர்த்தனத்துக்கு பகவான் அந்த நதியில குதிச்சு இது பண்ணும்போது கிருஷ்ணனை நினைச்சு அவங்க எல்லாம் கவலைப்படுவாங்க. அந்த மாதிரி அதே போல் பிரபு, அதே போல். ஸோ இந்த மாதிரி இது மாதிரி தான் கவலைகள். இப்போ ஒரு நாளைக்கு நம்ம 16 சாட்டிங் பண்றோம். நம்ம சில பிரபுபாதா நமக்கு கொடுத்த கட்டளை அது. 16 ரவுண்டு பண்ணணும். என்னடா பண்ண முடியலையே. 4 ரவுண்ட் தானே பண்றோம், 2 ரவுண்ட் தானே பண்றோம், 5 ரவுண்ட் தானே பண்றோம். இன்னும் கொஞ்சம் கவலை. இதுதான் கவலை. இந்த கவலை என்ன தெரியுமா? ஆன்மீக கவலை. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நிலையை கொண்டு போகும். அதே பௌதிக காதல வந்து நம்மளை பந்தப்படுத்தி திருப்பி கீழே வீழ்ச்சி தான் அடைக்கும். நம்ம கீழே அமுக்க தான் பார்க்கும். ஆனா இந்த கவலை பாத்தீங்கன்னா நம்ம மேல தூக்கி போகும். அப்ப சிந்தனைகள் எப்படி இருக்கும் பாருங்க. இதுதான் கவலை. உண்மையான கவலையா இருக்கணும். இவ பகவானை மையப்படுத்தி இருக்கணும் கவலைகள்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீக பக்தர்கள் இப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க, நாம ஏன் அந்த மாதிரி இருக்க முடியல? ஏன் பகவானுக்கு நீங்க நெய்வேத்தியம் பண்ண முடியல? ஏன் நெய்வேத்தியம் பண்ணது? ஏன் பலகாரம் 2 பலகாரம் தான் பண்ணியிருக்கோம், 3 பலகாரம் பண்ண முடியலையே, 4 பலகாரம் பண்ண முடியலையே, நாளைக்கு காலைல சீக்கிரமா பகவானை எழுந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நாம கவலை அடையணும். இதுதான் ஆன்மீக கவலை. இந்த கவலைப்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த பௌதிக கவலையை நினைக்கவே மாட்டோம். பௌதிக கவலை நினைச்சாவே நம்ம பந்தா போடுவோம், கண்டிப்பா விடிச்சுதான் அடையும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ சிந்தித்தல். இதுதான் இப்ப இதே சாராம்சம் தான். சிந்தித்தல்னா எப்படி? இப்ப நம்ம பகவானுக்கு பிரசாதம் பண்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா துவாதசி, பகவானுக்கு 21 டிஷ் பண்ணலாம், இன்னைக்கு பண்ணிருக்கலாம். என்ன டிஷ்னா என்னது? என்ன ஊறுகாடோ ஒரு டிஷ் தான், உப்பு கூட ஒரு டிஷ் தான். ஏதாவது ஒரு அது மாதிரி நிறைய 21 டிஷ் இன்னைக்கு பகவான் வைக்கலாம்பா. ரொம்ப அழகான ஸ்வீட்டை 4 ஸ்வீட் வைக்கணும்பா, நீங்க பொரியல் 4 பொரியல் வைக்கணும்பா, கூட்டு வைக்கணும்பா, அப்படி இப்படின்னு பகவான் நினைக்கிறோம் பாத்தீங்களா? இந்த மாதிரி சிந்தனை இருக்கணும். பகவானை மையப்படுத்தி செயல்பட சிந்தித்திருக்கணும். நாளைக்கு என்ன மாதிரி நம்ம பகவத்கீதையில என்ன படிக்கலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கணும். அது இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பௌதிக சிந்தனை, நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி சிந்திச்சு பாருங்களேன், பகவானை பத்தி சிந்திச்சு பாருங்களேன், அந்த கவலை எல்லாம் எங்கேயுமே போயிடும். அது ஆட்டோமேட்டிக் போயிடும். இந்த சிந்தனை வந்த போது சரி, பகவானுக்கு நாம இன்னைக்கு இது பண்ணியிருக்கிறோம், இது செஞ்சிருக்கிறோம், நாளைக்கு இந்த ஸ்லோகம் படிக்கணும், இதை போய் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சு அப்ப சிந்தனை போகும்போது பாத்தீங்கன்னா இதை கொஞ்ச நேரம் நீங்க அதை நினைச்சு பார்த்துட்டு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டு 1 மணி நேரம் பொறுத்து நீங்க அந்த பௌதிக சிந்தனை கிட்ட போய் பாருங்களேன், டக்குன்னு உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். இது அனுபவபூர்வமா நான் எனக்கு என்னுடைய அனுபவபூர்வமா நான் சொல்றேன். நிறைய பிசினஸ்ல அது மாதிரிலாம் நான் இது பண்ணியிருக்கேன். எனக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு கவலைன்னா டக்குன்னு புக் எடுத்து படிப்போம், ஸ்ரீமத் பகவத்கீதை படிப்போம், ஏதாவது ஒரு சாப்டர் படிப்போம். அந்த சாப்டர்ல அதுக்குள்ள சொல்யூஷன் பகவான் கொடுக்குறாரு. ஒரு சாப்டர்லயும் ஒரு அத்தியாயத்திலும் ஒரு ஸ்லோகத்திலையும் பகவான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் கொடுக்குறாரு. ஏதோ ஒண்ணு கண்ண முடியும் ஒரு புக் இருக்கா, அந்த புக்கை ஓபன் பண்ணிட்டு இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை புக்கை ஓபன் பண்ணி பார்த்துட்டு அது கொஞ்ச நேரம் படிச்சு பாருங்களேன். அந்த அத்தியாயத்துல ஒரு 4 ஸ்லோகம் படிச்சு பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே மனசு கிளியர் ஆயிடும், தெளிவாயிடும். அதோட பதில் வந்து இங்க இதுலயே இருக்கும், பகவத்கீதையிலேயே இருக்கும். சோ இந்த மாதிரி நாம வந்து பாத்தீங்கன்னா சிந்திக்கணும். இந்த மாதிரி சிந்திச்சோம்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா நாம வந்து அது பௌதிக தன்மை கூட நாம அந்த பௌதிகத்துல அதுல கிடைக்கிற நன்மைகள் வந்து அது வந்து பகவானை மையப்படுத்தி செயல்படணும். ஏன்னா அதுதானே ஸ்ரீமத் பகவத்கீதையிலே பகவானே சொல்லியிருக்கிறாரு இல்லைங்களா? ஸ்ரீமத் பகவத்கீதை என்ன சொல்றாரு பகவான் பாத்தீங்கன்னா, செல்வம் இல்ல விரும்புவோர், அதாவது செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா பூரணத்தை உண்மை தேடுபவர்கள், இந்த மாதிரி 4 விதமான சாராம்சம் பகவான் கொடுக்குறாரு. இப்ப அந்த 4 விதமான சாராம்சத்தையும் அது பண்ணும்போது செல்வத்தை யாரு விரும்புவா? பௌதிகவாதிகள் தான் விரும்புவாங்க. ஆனா ஆன்மீகவாதிகள் விரும்புவாங்களா? கொஞ்சம் கடினம் தான் அது. விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு கல்ல கொடுத்தாலும், மண்ணை கொடுத்தாலும் சரி, வைரத்தை கொடுத்தாலும், தங்கத்தை கொடுத்தாலும் சரி ஓரம் வச்சிருவாங்க. எனக்கு தேவையில்லை, நான் பகவானுக்கு பக்தி போறேன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகவத்கீதையில எப்படி செல்வத்தை விரும்புகின்றார் பகவான்? செல்வத்தை விரும்புவோம், அந்த செல்வத்தை அதை வந்து அடைஞ்ச பிறகு அது எல்லாருக்கும் இது பகவானுடைய செல்வம், இதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும், தானம் கொடுக்கணும், எல்லாருக்கும் நன்மை இருக்கணும் அப்படின்னு கொடுக்குறான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பக்தன் தான் பகவானுக்கு பிடிக்கும், பகவானுக்கு மிக பிரியமானவன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? சோ அதுதான் நம்ம அந்த மாதிரி சிந்திக்கணும். சிந்திக்கும் போது தான் நமக்கு வந்து அதாவது பௌதிகத்துல இருந்து நம்ம மேன்மை, பௌதிகத்துல இருந்து நம்ம வெளியே வந்து ஆன்மீகத்துல மேன்மை அடையும் இல்லைங்களா? இப்ப அடுத்தது பொருத்தல், ரொம்ப அழகான படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு, கண்டினியூ பண்ணலாம் பிரபு. பொருத்தல். ஒருவன் ஞானம் பெற்றதினாலோ துன்பங்களை கடந்து வந்ததினாலோ இறைவனுக்குரிய உன்னத பக்தி தொண்டில் தனது வாழ்க்கை லட்சியம் எய்த பெற்றதினாலோ முழு திருப்தி அடையும் பொழுது அவனது நீடித்த உழைப்பாற்றல் அல்லது உறுதியுடைய மனம் திருதி என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் ஒருவன் எத்தகைய இழப்பினாலும் துன்புறுவதில்லை. அதுபோல் தன்னால் எய்துவதற்கு அரியதாக தோன்றும் எதை கண்டும் மனம் வருந்துவதில்லை. பர்த்ஹரி என்னும் ஞானியின் கருத்தின்படி இந்த பொறுமை நிலைக்கு ஒருவன் உயர்ந்து விட்டான் என்றால் அவன் பின்வருமாறு சிந்திக்கின்றான்: நான் அரசாங்கத்தில் ஓர் உயர் பதவி பெற வேண்டும் என்று விரும்பவில்லை. ஆடை எதுவுமின்றி நான் நிர்வாணமாக இருப்பதற்கு கூட தயார். பாயோ கோரையோ விரிக்காது வெறும் தரையில் படுப்பதற்கும் நான் தயார். எத்தகைய துன்பங்களில் இருந்தும் கூட நான் எவனுக்கும், ஏன் ஒரு அரசாங்கத்திற்கு கூட தொண்டு செய்ய மாட்டேன் என்று கூறுகிறார். அதாவது முழுமுதற் கடவுள் மீது ஒருவன் மெய்மறந்த காதல் கொண்டான் என்றால் பௌதிக வாழ்க்கையில் அவன் எத்தகைய துன்பத்தையும் பொறுத்து கொள்வான். கிருஷ்ணரின் தந்தையான நந்த மன்னர் எப்போதும் இவ்வாறு சிந்திப்பார்: எனது மேய்ச்சல் நிலத்தில் ஸ்ரீதேவி குடியிருக்கின்றாள். அங்குமிங்கு மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்கள் 10 லட்சத்திற்கு மேல் என்னிடம் உள்ளன.
இவற்றிற்கெல்லாம் மேலாக ஆற்றல் மிகு உழைப்பு மிகு கிருஷ்ணரை நான் மகனாக பெற்றிருக்கிறேன். ஆகையினால் ஒரு இல்லறவாசியாக நான் இருந்த போதிலும் கூட நான் மிக்க திருப்தியுடையவனாக இருக்கின்றேன். துன்பங்களற்ற மனதின் பொறுமை நிலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். மற்றொரு இடத்தில் ஒரு பக்தன் கூறுகிறான், நான் எப்போதும் முழுமுதற் கடவுளின் லீலைகள் என்னும் அமிர்த கடலில் நீந்திக் கொண்டே இருக்கின்றேன். அதனால் எனக்கு தர்மம், அர்த்தம், காமம், பிரம்மத்துடன் இணையும் மோட்சம் போன்றவற்றின் மீது நாட்டமில்லை என்று இவ்வுலகில் உள்ள பெரிய பொருளை அடைந்து விட்டதன் காரணமாக உண்டாகும் மனதின் பொறுமை நிலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். இவ்வுலகில் உள்ள பெரிய பொருள் கிருஷ்ண உணர்வில் ஆழ்தலாகும். மகிழ்தல். விஷ்ணு புராணத்தில் கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராபுரிக்கு அழைத்து செல்வதற்காக அக்ரூரர் வந்தபொழுது அவர்கள் இருவரின் திருமுகங்களையும் கண்டவுடன் பெரிதும் மகிழ்ந்தார் என்றும் அவரது உடல் எங்கும் மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் தென்பட்டனவென்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையே மகிழ்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 33ஆம் அத்தியாயம் 11வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணரின் கரம் தமது தோளில் இடப்பட்டவுடன் ராச நடனமாடிக்கொண்டிருந்த ஒரு கோபி பெருமகிழ்ச்சியுற்று கிருஷ்ணரின் கன்னத்தில் முத்தமிட்டாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தான் விரும்பிய லட்சியத்தை அடைந்ததன் காரணமாக உண்டாகும் மகிழ்ச்சிக்கு இது ஒரு சிறந்த சான்றாகும். ஆர்வம் கொள்ளல். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 71ஆம் அத்தியாயம் 33வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் முதன்முறையாக துவாரகையிலிருந்து இந்திரபிரஸ்தத்திற்கு வந்த பொழுது அந்நகரில் உள்ள இளம் பெண்கள் இரவு நேரமாகியும் கூட தங்கள் கணவர்களுடன் துயின்ற போதிலும் அவர்களின் ஆர்வத்தை அவர்களால் அடக்க முடியவில்லை. அவர்களின் ஆடை குலைந்திருந்த போதிலும், கூந்தல் களைந்திருந்த போதிலும், இல்லற கடமைகள் பல செய்ய வேண்டியிருந்த போதிலும் அவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்கள் கிருஷ்ணரை காண்பதற்காக வீதிக்கு ஓடி வந்தனர் என்று கூறப்பட்டுள்ளது. மெய்மறந்த காதலில் காணப்படும் ஆர்வத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். தாவளி என்னும் தனது நூலில் ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி கிருஷ்ணரின் புல்லாங்குழல் ஒளியில் மயங்கி அவர் எங்கே இருக்கிறார் என்று ஆவலுடன் பிருந்தாவன வாசிகளுடன் வினவும் ராதாராணியின் கருணையினை வேண்டி வழிபடுகிறார். கிருஷ்ணரை முதலாக பார்த்தவுடன் உண்டான மெய்மறந்த காதலிலும் மகிழ்ச்சியிலும் அவள் தனது செவி மடல்களை விரல் நகங்களால் கீறத் தொடங்கினாள். பிரஜத்தில் உள்ள கன்னி பெண்களும் ராதாராணியும் சாதுரியமாக திறமையாக பேசுவதில் வல்லவர்களாவார்கள். அதனால் அவர்கள் கிருஷ்ணரை பார்த்தவுடன் தங்களுக்குள் ஏதோ பேசத் தொடங்கினர். கிருஷ்ணரோ அவர்களுக்கு மலர் பறிக்கப் போவது போல் பாசாங்க செய்து ஒரு குகையினுள் சென்று மறைந்து கொண்டார். கிருஷ்ணர் மற்றும் கோபியர்களிடம் காணப்பட்ட ஆர்வமிகு காதல் பரிமாற்றங்களுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். வன்முறை. காளிங்க நாகத்தின் தலைகளின் மீது நடனமாடி கிருஷ்ணர் அதனுடன் சண்டை செய்த பொழுது காளிங்கன் கிருஷ்ணரின் காலை கடித்தான். அதனை கண்டு மிகுந்த சீற்றம் கொண்ட கருடன் இவ்வாறு முணுமுணுத்தார். கிருஷ்ணர் பெரும் ஆற்றலுடையவர். அவரது இடிபோன்ற குரலோசை கேட்டு காளிங்கனின் மனைவியரின் கர்ப்பங்கள் களைந்துள்ளன. எந்த பிரபுவை இந்த நாகம் அவமதித்ததுடன் நான் அதனை விழுங்க விரும்பினேன். ஆனால் எனது பிரபுவின் முன்னால் என்னால் அதை செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் என் மீது சினம் கொள்ளக்கூடும். கிருஷ்ணருக்கு இழைக்கப்பட்ட அவமரியாதையின் காரணமாக அவர் மெய்மறந்த காதலில் விளைந்த ஆர்வத்திற்கு இது ஒரு சிறந்த சான்றாகும். மகாராஜா யுதிஷ்டிரர் நடத்திய ராஜசூய யாகத்தில் கிருஷ்ணரை வழிபடுவதற்கு சிசுபாலன் எதிர்ப்பு தெரிவித்த பொழுது அர்ஜுனன் சகோதரனான சகாதேவன் இவ்வாறு கூறினார். கிருஷ்ணரை வழிபடுவதை பொறுத்து கொள்ள முடியாதவன் எனது பகைவன் என்பதோடு அசுரகுணம் உடையவன் ஆவான். ஆகையினால் நான் யமதர்மனின் கதாயுதத்தை விட வலிமையாக எனது இடது காலால் அவனது அகன்ற சிரத்தினை தாக்கி அவனை தண்டிக்க விரும்புகிறேன். பின்னர் பலதேவர் இவ்வாறு கூறினார். எல்லா மங்களங்களும் பகவான் கிருஷ்ணருக்கே உரியதாகட்டும். குருகுல அரியாசனத்தை அநீதியாக அபரித்து கொண்ட அநியாயக்காரர்களான குருகுலத்தை சேர்ந்த சிலர் சூழ்ச்சி மதிகொண்டு கிருஷ்ணரை குறை கூறுகின்றனர். இது பொறுப்பதற்கில்லை. கிருஷ்ணருக்கு இழைக்கப்பட்ட அவமரியாதையின் காரணமாக விளைந்த ஆர்வத்திற்கு இது மற்றொரு எடுத்துக்காட்டாகும். இகழ்ந்து பேசுதலால் உண்டாகும் அவமதிப்பு. விதக்த மாதவத்தில் ராதாராணியின் மாமியாரான ஜடிலா என்பவள் கிருஷ்ணரை இவ்வாறு குறை கூறினாள். கிருஷ்ணா, நீயும் இங்கே இருக்கின்றாய். எனது மகனை மணந்து கொண்ட ராதாராணியும் இங்கே இருக்கின்றாள். உங்கள் இருவரை பற்றியும் நான் நன்கு அறிவேன். உனது ஆடும் விழிகளிலிருந்து எனது மருமகளை காப்பாற்ற நான் ஏன் அக்கறை கொள்ளக்கூடாது? கிருஷ்ணரை மறைமுகமாக குறை கூற பயன்படுத்தப்பட்ட சொற்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். அதுபோல் சில கோபியர்கள் ஒருமுறை கிருஷ்ணரிடம் இவ்வாறு அவமரியாதையுடன் பேசினர். அன்புமிகு கிருஷ்ணனே, நீ முழு திருடனாவாய்.
அதனால் உடனே இங்கிருந்து செல். எங்களை விட சந்திராவளியை நீ அதிகம் நேசிக்கின்றாய் என்பதை நாங்கள் அறிவோம். அதனால் அவளை எங்களிடம் புகழ்ந்து பேசுவதில் பயன் ஒன்றும் இல்லை. ராதாராணியின் பெயருக்கு இந்த இடத்தில் களங்கம் ஏற்படுத்த வேண்டாம். மெய்மறந்த காதலில் கிருஷ்ணன் மீது வீசப்பட்ட இழிதகை சொற்களுக்கு இது மற்றொரு சான்றாகும். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 31ஆம் அத்தியாயம் 16வது ஸ்லோகத்தில் இன்னொரு கூற்று ஒன்று உண்டு. தங்கள் வீட்டை விட்டு கோபியர்கள் அனைவரும் கிருஷ்ணரை சந்திப்பதற்காக பிருந்தாவன காட்டிற்கு வந்தபொழுது கிருஷ்ணர் அவர்களுக்கு புத்திமதிகள் கூறி தங்கள் இல்லங்களுக்கு திரும்பி செல்லும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது கோபியர்கள் கிருஷ்ணரிடம் இவ்வாறு கூறினர்: அன்புமிகு கிருஷ்ணரே, உன்னை காணாமல் நாங்கள் பெரும் துன்பத்தில் வாடுகின்றோம். உன்னை கண்டாலோ நாங்கள் பேரின்பத்தில் மிதக்கின்றோம். ஆகையினால் உனது உன்னதமான புல்லாங்குழல் ஒளியில் மயங்கி நாங்கள் எங்கள் கணவர்கள், சகோதரர்கள், உற்றார், உறவினர்கள் எல்லோரையும் துறந்து இங்கு வந்துள்ளோம் என்பதை நீ நன்கு அறிவாய். வெளிப்படையாக கூற வேண்டுமென்றால் உனது குழலோசையில் மயங்கியதால் நாங்கள் இங்கு வந்துள்ளோம். நாங்கள் எல்லோரும் எழில்மிகு மங்கையராவோம். எங்களை புறக்கணிக்கின்ற நீ ஒரு மதியிலி ஆவாய். உன்னை தவிர நாங்கள் வேறு யாரையும் அறியோம். இந்த நடு இரவில் அழகிய இளம் பெண்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பினை உன்னை தவிர வேறு யார் இழப்பர்? கிருஷ்ணன் மீதான மெய்மறந்த காதலில் அவருக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட மறைமுகமான அவமரியாதை சொற்களுக்கு இதுவும் மற்றுமோர் எடுத்துக்காட்டாகும். துவேஷம். பத்தியாவளியில் ராதாராணியின் தோழி ஒருத்தி அவளிடம் இவ்வாறு கூறினாள்: கிருஷ்ணர் உனது நெற்றியை தனது கரங்களால் அழகு செய்தார் என்பதற்காக கர்வம் கொள்ளாதே. கிருஷ்ணர் வேறு சில பெண்களாலும் வசீகரிக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். உனது நெற்றியில் செய்யப்பட்டிருக்கும் அலங்காரம் மிகவும் நேர்த்தியாக உள்ளது. இதிலிருந்து கிருஷ்ணருக்கு இவ்வாறு வண்ணம் தீட்டுவதில் எவ்விதமான தடுமாற்றமும் இல்லை என்று தெரிகிறது. இல்லையேல் அவரால் இவ்வளவு அழகாக வண்ணம் தீட்டிருக்க முடியுமா? ராதா பெற்ற நற்பாக்கியத்தால் விளைந்த துவேஷத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 30ஆம் அத்தியாயம் 32வது ஸ்லோகத்தில் பின்வரும் கூற்று காணப்படுகிறது: ராச நடனம் முடிந்து கிருஷ்ணரையும் ராதாவையும் தேடிய கோபியர்கள் தங்களுக்குள் இவ்வாறு பேசிக்கொண்டனர்: பிருந்தாவன மண்ணில் கிருஷ்ணர் மற்றும் ராதாவின் காலடி தடங்கள் பதிந்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அவை நமக்கு பெரும் துன்பம் கொடுக்கின்றன. கிருஷ்ணரே நமக்கு எல்லாமாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அப்பெண் மிகவும் தந்திரமாக அவரை தனியே அழைத்து சென்று அவருடைய முத்தத்தை நமக்கு பகிர்ந்தளிக்காது தான் ஒருத்தி மட்டுமே அனுபவிக்கின்றாள். ஸ்ரீமதி ராதாராணியின் அதிர்ஷ்டத்தின் மீது கொண்ட பொறாமைக்கு இது மற்றொரு எடுத்துக்காட்டாகும். சில சமயம் ஆயர்குல சிறுவர்கள் பிருந்தாவன காடுகளில் விளையாடும் பொழுது கிருஷ்ணர் ஓர் அணியிலும் பலராமர் மற்றொரு அணியிலும் பங்கு பெறுவர். அங்கே போட்டியும் வேடிக்கை சண்டைகளும் இடம்பெறும். கிருஷ்ணரின் அணி பலராமர் அணியால் தோற்கடிக்கப்படும் போது அச்சிறுவர்கள் கூறுவர்: பலராமர் அணி வெற்றி பெறுகிறது என்றால் நம்மை விட பலவீனமானவர்கள் வேறு யார் இருக்க முடியும் என்று. மெய்மறந்த காதலில் காணப்படும் பொறாமைக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாகும். வெட்கமின்மை. ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 52ஆம் அத்தியாயம் 41வது ஸ்லோகத்தில் ருக்மணி கிருஷ்ணருக்கு பின்வருமாறு ஒரு கடிதம் எழுதுகிறாள்: வெள்ளற்கரிய எனது அன்பு கிருஷ்ணரே, நாளை எனது திருமணம் நடைபெறவிருக்கிறது. நான் தங்களை வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் யாருக்கும் தெரியாமல் விதர்பாவிற்கு வர வேண்டும். பின்பு உங்கள் தளபதிகளும் படைவீரர்களும் சேர்ந்து மகத நாட்டு மன்னனின் வலிமையை தோற்கடிக்க வேண்டும். அதன் பின்னர் ராட்சத முறையை பின்பற்றி என்னை சிறையெடுத்து சென்று தாங்கள் மனம் புரிய வேண்டும். வேத அமைப்பில் 8 வகையான திருமண முறைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றாகிய ராட்சச விவாகம் ஒருவன் ஒரு பெண்ணை பலவந்தமாக கடத்தி கொண்டு போய் திருமணம் செய்வதாகும். ருக்மணியின் அண்ணன் சிசுபாலனுக்கு தனது தங்கையை திருமணம் முடித்து கொடுக்க நினைத்த பொழுது அவள் தன்னை கடத்தி செல்லுமாறு கிருஷ்ணருக்கு கடிதம் எழுதினாள். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் உண்டாகும் வெட்கமின்மைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒரு கோபி கூறினால், கிருஷ்ணரின் இனிமையான புல்லாங்குழல் யமுனை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு கடலில் போய் விழட்டும். அக்குழலின் இனிய நாதமானது எங்கள் பெரியவர்கள் முன்பு எங்களை அடக்கமில்லாதவர்களாக செய்கின்ற அளவிற்கு வெட்கம் கெட்டதாக இருக்கிறது. மயங்குதல். ஒவ்வொரு நாளும் சூரியன் அஸ்தமிக்கும் மாலை வேளையில் கிருஷ்ணர் மேய்ச்சல் நிலங்களிலிருந்து தனது மாடுகளுடன் திரும்பி வருவார். சில சமயம் கிருஷ்ணரது புல்லாங்குழலின் இனிய ஓசை கேட்கவில்லை என்றால் அன்னை யசோதை பெரிதும் கவலை கொள்வாள். இதன் காரணமாக மயங்கி வீழ்வாள். இவ்வாறு கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் கவலையின் காரணமாக மயக்கமடைவது கூட சாத்தியமே ஆகும். அன்னை யசோதை ஒரு சமயம் கிருஷ்ணரை கயிற்றினால் கட்டினாள். அப்போது அவள் இவ்வாறு நினைத்தாள்: கிருஷ்ணருடைய உடல் பட்டு போல் மென்மையாக உள்ளது. நான் எப்படி அவரை கயிற்றால் கட்டியிருக்க முடியும்? இவ்வாறு நினைத்தும் அவளுக்கு தலை சுற்றியது. உடனே அவள் மயக்கமானாள்.
கோபியர்கள் இரவில் தங்கள் கதவுகளை பூட்டிவிட்டு படுக்குமாறு அவர்கள் வீட்டு பெரியவர்கள் அறிவுரை கூறுவர். ஆனால் அவர்களோ எதற்கும் கவலையற்றவர்கள் ஆதலினால் அப்பெரியவர்களின் அறிவுரையை கடுமையாக பின்பற்றுவதில்லை. சில சமயம் அவர்கள் கிருஷ்ணரை நினைப்பதன் மூலம் தாங்கள் எல்லா ஆபத்துகளையும் கடந்து விடுவோம் என்று நம்பிக்கை கொள்வர். அதனால் அவர்கள் இரவில் தங்கள் வீட்டு வெளிப்புற முற்றங்களிலே படுத்துக் கொள்வர். கிருஷ்ணர் மீதான உண்மையான அன்பின் காரணமாக விளைந்த மெய்மறந்த காதலில் காணப்படும் மயக்க நிலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். கிருஷ்ணனுடைய பக்தர்கள் அறியாமை என்னும் தமோகுணத்தில் அடையாளமாக கருதப்படும் மயக்க நிலையால் ஏன் பாதிக்கப்பட வேண்டும் என்ற கேள்வி எழலாம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுகிறார், பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள் எப்போதும் ஜட இயற்கையின் எல்லா குணங்களையும் கடந்தவர்கள். அவர்கள் மயக்க நிலை அல்லது ஒரு வகையான உறக்க நிலைக்கு ஆளாகும் பொழுது அது ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்ட உறக்க நிலையாக கருதப்படுவதில்லை. மாறாக அவை பக்தி தொண்டின் சமாதி நிலையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கருட புராணத்தில் முழுமுதற் கடவுளின் நேரடி பாதுகாப்பின் கீழ் இருக்கும் யோகிகளை பற்றிய ஆதாரபூர்வமான கூற்று ஒன்று இவ்வாறு காணப்படுகிறது. விழிப்பு நிலை, கனவு நிலை, மயக்க நிலை என்றும் அவர்களின் 3 நிலைகளிலும் பக்தர்கள் முழுமுதற் கடவுளின் நினைவிலேயே ஆழ்ந்திருக்கின்றனர். ஆகையினால் கிருஷ்ணரை பற்றிய பூரண நினைவில் அவர்கள் ஆழ்ந்திருப்பதால் அவர்கள் உறங்குவதில்லை. உறக்க நிலை. ஒரு நாள் பகவான் பலதேவர் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இவ்வாறு கூறினார், ஓ செந்தாமரை விழிகளை உடைய கிருஷ்ணனே, உனது விருப்பத்திற்கேற்ப உனது பால பருவ லீலைகள் வெளிப்படுத்தப்பட்டன. அதனால் இப்போது காளிங்க சர்ப்பத்திடம் காணப்படும் அகந்தையினை உடனே அழிப்பாயாக. இவ்வாறு கூறியதன் மூலம் பகவான் பலதேவர் அங்கிருந்து எதுகுலத்தினரை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கிய சிறிது நேரம் சிரிக்கும்படி செய்தார். பிறகு அவர் அவரது அடிவயிறு அலையெழும் வண்ணம் கொட்டாவி விட்டார். பின்னர் ஏற்கலப்பையை தமது கரங்களில் ஏந்தி கொண்டிருக்கும் பலராமர் ஆழ்ந்த நித்திரை கொண்டார். மெய்மறந்த காதலில் உண்டாகும் உறக்க நிலைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். விழிப்பு நிலை. ஒரு பக்தன் கூறினான், நான் தமோ குணத்தை ஏற்கனவே வென்றுவிட்டேன். இப்போது நான் உன்னத ஞான நிலையில் வீற்றிருக்கிறேன். அதனால் நான் முழுமுதற் கடவுளை தேடுவதில் மட்டுமே இனி ஈடுபடுவேன். மெய்மறந்த காதலில் உள்ள விழிப்பு நிலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். மாயை முற்றிலும் வெல்லப்படும் பொழுது உன்னத விழிப்பு நிலை சாத்தியமாகும். அந்நிலையில் ஒரு பக்தன் சுவை, ஒளி, நாற்றம், ஊறு என்னும் உலகியற் பொருட்களின் புலன்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவன் முழுமுதற் கடவுளின் உன்னத இருப்பினை உணர்கிறான். இந்த நிலையில் மெய்மறந்த அடையாளங்கள், உதாரணமாக மயிர்குச்சரிதல், விழிகள் சுழலுதல், உறக்கத்திலிருந்து எழுதல் போன்றவை நிலையாக காணப்படுகின்றன. ஸ்ரீமதி ராதாராணி முதன்முறையாக கிருஷ்ணரை பார்த்த பொழுது அவள் பேரின்ப நிலையினை உணர்ந்தாள். அவளது அங்கங்கள் யாவும் செயல்மறந்து போயின. அவளது உயிர் தோழியான லலிதா என்பவள் கிருஷ்ணர் என்னும் புனித நாமத்தை அவளது காதுகளில் ஓதியவுடன் ராதாராணி தனது கண்களை திறந்து பார்த்தாள். கிருஷ்ணரின் நாம ஒளியை கேட்டதின் காரணமாக விளையும் விழிப்பு நிலைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒரு நாள் உல்லாசமான மனநிலையில் இருந்த கிருஷ்ணர் ராதாராணியிடம் கூறினார், ராதாராணி, நான் இனிமேல் உன்னுடன் நட்பு கொள்ள மாட்டேன். இவ்வாறு கூறிவிட்டு அவர் உடனே இந்த இடத்திலிருந்து மறைந்தார். அதனை கேட்டு பெரிதும் மனம் வருந்திய ராதாராணியின் உடல் வண்ணம் மாறியது. உடனே அவள் விருந்தாவன மண்ணில் மயங்கி வீழ்ந்தாள். அவளிடம் சுவாசம் நின்று போனது. எனினும் அவள் அங்கு வீழ்ந்து கிடந்து மலர்களின் இனிய நறுமணத்தை முகர்ந்தவுடன் தன்னை மறந்து எழுந்து நின்றாள். முகர்வதால் உண்டாகும் உன்னத விழிப்பு நிலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். கிருஷ்ணர் ஒரு கோபியரின் மேனியை தீண்டியவுடன் அவள் தனது தோழியிடம் கூறினாள், அன்பு தோழியே, எனது மேனியை யாருடைய கரம் தீண்டியது? யமுனை நதிக்கரையில் உள்ள அடர்ந்த இருண்ட காட்டை பார்த்து நான் பயந்து போயிருந்தேன். ஆனால் என்னை தொட்ட கரமானது என்னை மனபயத்திலிருந்து காத்தருளியது. தொடுவதன் காரணமாக உண்டாகும் விழிப்பு நிலைக்கு இது ஒரு சான்றாகும். கிருஷ்ணரிடம் ஒரு கோபி கூறினாள், அன்புமிகு கிருஷ்ணரே, நீ ராச நடனம் நடைபெறும் இடத்திலிருந்து திடீரென மறைந்தவுடன் எங்கள் உயிர் தோழியான ராதாராணி தரையில் வீழ்ந்து உணர்ச்சியற்று போனாள். அதன் பின்னர் நான் நீ சுவைத்து துப்பிய வெற்றிலைப்பாக்கை எடுத்து அவளுக்கு கொடுத்தேன். அவ்வளவுதான். உடனே அவள் உடலெங்கு மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. அவள் மீண்டும் சுயநினைவு பெற்றாள். சுவைப்பதினால் உண்டாகும் விழிப்பு நிலைக்கு இது ஒரு சான்றாகும். ஒரு நாள் இரவு ராதாராணி தனது தூக்கத்தில் இவ்வாறு கூறினாள், அன்பு கிருஷ்ணனே, என்னிடம் வேடிக்கை விளையாட்டு இனி வேண்டாம். அவற்றை உடனே நிறுத்துவாயாக. எனது ஆடைகளையும் இனி தொடாதே. மீறி தொட்டால் எங்கள் வீட்டு பெரியவரிடம் நான் உன்னை பற்றியும் உனது மோசமான செயல்களை பற்றியும் சொல்லிவிடுவேன். கனவு கலைந்து அவள் விழித்த பொழுது அவள் வீட்டு பெரியவர்கள் அவளை சுற்றி நிற்பதை பார்த்தாள். அதனால் ராதாராணியின் முகம் வெட்கத்தினால் சிவந்தது. உடனே அவள் தலை குனிந்து கொண்டாள். தூக்கத்திலிருந்து எழுந்ததும் உண்டாகும் விழிப்பு நிலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும்.
இதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டும் உண்டு. ராதாராணி உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கிருஷ்ணரின் தூதன் ஒருவன் அவளிடம் வந்தான். உடனே ராதாராணி விழித்துக் கொண்டாள். அதுபோல் கிருஷ்ணர் இரவு வேளையில் தனது புல்லாங்குழலை இசைக்கத் தொடங்கியவுடன் ஆயர்களின் புதல்வியரான அழகு கோபியர்கள் தங்கள் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்வர். ஒரு அழகிய உவமை இதனை விளக்குகின்றது. செந்தாமரை மலரை சில சமயம் வெண்ணிற அன்னங்கள் சூழ்ந்திருக்கும், சில சமயம் கருவண்டுகள் அதில் உள்ள தேனை உண்பதற்காக மலரை சூழ்ந்திருக்கும். வானத்தில் இடியோசை கேட்டால் அன்னப்பறவைகள் ஓடிவிடும். ஆனால் கருவண்டுகள் தாமரை மலர்களை அனுபவித்து மகிழ்வதற்காக அங்கே இருக்கும். கோபியர்களின் உறக்க நிலையானது அன்னங்களோடு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ணரின் குழலோசை கேட்டவுடன் கோபியர்களின் உறக்க நிலையோடு ஒப்பிடப்பட்டிருக்கும் அன்னங்கள் ஓடிவிடும். அதாவது கோபியர்களின் உறக்க நிலை நீங்கிவிடும். ஆனால் கருவண்டோடு ஒப்பிடப்பட்டிருக்கும் கிருஷ்ணரின் புல்லாங்குழல் ஓசையானது கோபியர்களின் அழகு என்னும் செந்தாமரை மலரை அனுபவித்து மகிழும். ஹரே கிருஷ்ணன். இந்த இடத்துல இந்த விழிப்பு நிலையை பத்தி ரொம்ப அழகா வந்து நிறைய சாராம்சத்தை அதே கிருஷ்ண புக் ரீடிங்ல நீங்க பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த புக்ல ரொம்ப அழகா ஸ்ரீல பிரபுபாதா ஒரு இதுக்கும் நல்லா விளக்கம் கொடுத்துருப்பாங்க. இந்த லீலைகள் நிறைய லீலைகள் இருக்கும் அதுல, இல்லைங்களா? அதுலலாம் இது அதுல சொல்லப்படாத லீலைகள்லாம் கூட இதுல கொடுத்துருக்குறாங்க. இந்த உபநேசம் நம்ம கொடுத்துருக்காங்க. அதாவது விழிப்பு, அதாவது விழிப்பு நிலையை பத்தி நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 9 விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப அழகா இதுல கொடுத்துக்கிறாங்க, இல்லைங்களா? ஒன்னொன்னு படிக்கிறதுக்கே நம்ம ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதாவது பகவான் வந்து வெத்தலை பாக்கு போட்ட துப்பி இருந்தது அந்த எடுத்து அது மூக்கு கிட்ட வைக்கும் போதே ராதாராணி விழிப்படைகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க மேல வந்து இனம் அதாவது என்ன மாதிரி சொல்றது, அதாவது ஒரு காதல், அதாவது மெய்மறந்த காதல் சொல்லப்படுறது, இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு காதல், சரிங்களா? இப்ப பாருங்கன்னா எங்கேயாவது இடத்துல ஹரிநாமத்தை சொல்லி ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க யாரோ ஒரு வீட்டுல, நம்ம அந்த வீட்டு வழியா அந்த வீதி வழியா நம்ம போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சவுண்ட் கேட்டா பகவானுடைய நாமத்தை சொல்லும்போது கேட்டாவே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன நின்று பார்ப்போம், நின்று கொஞ்ச நேரம் பார்ப்போம். பார்த்துட்டு நம்மளும் அதை கலந்து பாட முடியுமா, நம்ம கூட அவங்க கூட சேர்ந்துட்டு நம்மளும் வந்து பகவான் நாமத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு நினைப்போம், இல்லைங்களா? ஸோ அது போலதான், அதாவது அந்த மெய்மறந்த காதல்ல இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய தெரியுது. உறக்க நிலை பாருங்க, எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா வந்து என்ன பண்ணுவோம், 3:30 மணிக்கு எழுந்துப்போம், 3 மணிக்கு எழுந்துப்போம், 2:30 மணிக்கு எழுந்துக்கிறோம். ஸோ எதுக்கு, பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். சில பேர் 11 மணிக்கு 10:30 மணிக்கு, நம்ம 9 மணி கிளாஸ்ல எடுக்கும்போது பாத்தீங்கன்னா 9 மணி கிளாஸ் எடுத்துட்டு பேசிக் கிளாஸ் முடிக்கிறதுக்கே மணி 10:15 ஆயிடும். நான் இந்த வீட்டுல இருந்து நான் அந்த வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம். அந்த வீடுனா எனக்கு பக்கத்து வீடு தான், ஒரு பக்கத்துல பிளாட் இருக்கு. அந்த பிளாட்ல இது நம்ம பிளாட் தான், அது இன்னொரு பிளாட் இருக்கு. ஸோ இந்த பிளாட்ல நான் முடிச்சுட்டு அந்த பிளாட்டுக்கு போவேன். இங்கதான் பகவானோட விக்கிரகம் எல்லாம் வச்சிருக்கோம். ஸோ இங்க முடிச்சுட்டு அந்த பிளாட்டுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ அங்க போனதுன்னா 10:30 மணி ஆயிடும், 10:30 ஆயிடும். அதுக்கப்புறமா அது படுக்கும்போது எப்படி பார்த்தா 11 o'clock ஆகும். ஆனா காலையில பாத்தீங்கன்னா 2:30 மணிலாம் எழுந்துடும். அந்த நிலை, அந்த கரெக்டா அந்த டைம் நம்ம எழுப்பி விட்டுருவார் பகவான். ஆட்டோமேட்டிக்கா அந்த முழிப்பு வந்துடும். அலாரம் வைக்கணும் இதெல்லாம் அவசியமே இல்லை. ஏன்னா அந்த நிலை கரெக்டா நமக்கு அந்த ஞாபகம் வந்து கரெக்டா நம்மளே எழுந்துப்போம். 2:45 எழுந்துப்போம். ரெடியா எழுந்துக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு 3:15 போய் 3:15 போய் பகவானுக்கு அது எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எங்கிருந்து வரும் பாத்தீங்கன்னா நம்ம கோவிலோட சர்வீஸ் பண்ணும்போது தான் வரும். கோவில்ல நின்று உட்கார்ந்து நம்ம அந்த கோவில தங்கி அவங்ககிட்ட நம்ம சர்வீஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு இருக்கும். ஏன்னா பகவானுக்கு நைட்ல வந்து அலங்காரம், அதாவது நைட்ல வந்து அவர் வந்து தூபம் போட்டு படுக்க வைப்பாங்க. படுக்க வச்சு திருப்பி அவருக்கு அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிட்டு இது பண்ணி ரெடி பண்ணிட்டு அப்புறம் காலையில விடிகாலையில நம்ம அதுக்கு இப்போ 4:30 மணிக்கு மங்களாரத்தி பண்றோம்னா அவருக்கு 3 மணிக்கெல்லாம் அவர் ரெடி பண்ணி ஆகணும் திரும்பவும். ஸோ அப்ப நம்ம தூக்கமே இருக்காது. பகவானை நினைச்சுக்கிட்டே இருப்போம். அவருடைய விக்கிரகத்தை தொட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்ப நம்ம தூக்க கலைப்பே இருக்காது. நம்ம பாட்டு அந்த வேலை அந்த அந்த இதுதான் சாதனா பக்தி தான். நம்ம வீட்டுல வந்தா கூட அந்த நிலை கரெக்டா வந்துடும். இது எங்கிருந்து வரும்னா கோவில்ல இருந்து தான். கோவில்ல நம்ம எல்லாருமே சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணாதான் அங்க மங்களாரத்தி கலந்துக்கணும். அது மங்களாரத்தி எல்லாமே தீட்சா வாங்கிக்கணும். தீட்சா வாங்கிக்கிட்டு பகவானுக்கு தொண்டு பண்ணும்போது பாத்தீங்கன்னா எல்லா விஷயமும் எல்லா விதமான மாதாஜி கூட சரி சர்வீஸ் பண்ணலாம். மாதாஜி எல்லாம் பண்ணோம் நம்ம கோவில்லயும் சரி, எங்க இருக்கிற இஸ்கான் கோவில பக்கத்துல இருக்கிற கோயில கூட நீங்க போயிட்டு சர்வீஸ் பண்ணலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா உடல் நோயே வராது, நோய் வராது. நம்ம புத்திகளுக்கு கரெக்டா நடக்கும். எதுவுமே நம்ம வேற மற்ற சிந்தனைகள் எதுவுமே இருக்காது. பகவானை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும் அந்த சிந்தனைகள். நம்ம அந்த தூக்க நிலை கூட நமக்கு வந்து பெருசா நம்ம எடுத்துக்க மாட்டோம். நம்ம வந்து அது 5 மணி நேரம் தூங்கினாவே பெரிய விஷயம். பகவானுடைய பகவத் பக்தர்கள் 5 மணி நேரம், அதிகபட்சம் பாத்தீங்கன்னா 6 மணி நேரம் தூங்குவாங்க. அவ்வளவுதான். அதுக்கு மேல தூங்க வராது அவங்களுக்கு. பகல்ல சுத்தமா தூங்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி மயங்குதல் பாருங்க எப்படிப்பட்ட இந்த இடத்துல நிறைய இடத்துல சொல்றேன். யசோதாயை பத்தி ரொம்ப சொல்லப்பட்டிருக்காங்க. அவரோட பக்தர்கள் அறியாமை பத்தி இந்த இடத்துல சொல்ல மயங்குதல். அறியாமைன்னு சொல்லும் போது என்ன பண்ணா அது அசுர குணம் தான். அறியாமை சொல்றது அசுர குணம் தான்.
அது எப்படி வரும்? அதாவது பகவானுடைய பக்தர்கள் நிறைய பக்தி கொடுக்குறாங்க இல்லையா? அதாவது பக்தி நிறைய பக்தின்னா அன்பு, நிறைய அன்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அப்ப அந்த மயங்குதல் பாருங்க, அது அறியாமையில வராது. கண்டிப்பா வராது. ஸோ அந்த மயங்குற தன்மையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க செய்ற செயல் நமக்கு வந்து வித்தியாசமா தெரியும். பகவானுடைய பக்தர்கள் செய்ற செயல் வந்து நமக்கு ரொம்ப வித்தியாசமா தெரியுற மாரி தெரியும். அது ஏன்னா அந்த பகவானுடைய அது இணை புரியாத அதாவது மெய்மருந்த காதல். அந்த இதுல மயங்குறது அது. அத பத்தி ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். வெட்கமின்மை. வெட்கமின்மைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இங்க ராதாராணிய பத்தி நெறைய சொல்லிட்டே இருக்கலாம். அதே மாரி பிருந்தா தாய பத்தி சொல்லலாம். துளசி தாயார பத்தி சொல்லலாம் இந்த இடத்துல. நெறைய இடத்துல அது மீராபாய் பத்திலாம் கூட சொல்லலாம். இதுல நெறைய விஷயங்கள் இது நம்ம தெரியும். வெட்கமின்மை. அதே மாரி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நாமெல்லாம் வந்து வெட்கப்படணும் அப்படின்றத ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே நம்ம படிச்சிருக்கிறோம். ஞாபகம் இருக்குல்ல? அதாவது 16 அத்தியாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, 26 தெய்வீகமான குணங்கள பத்தி படிக்கும்போது, அதுல வெட்கப்படும்போது நம்ம நம்ம என்ன மாரி வெட்கப்படணும்? நம்ம செய்ற செயல்ல நம்ம தவறு செஞ்சா கண்டிப்பா வெட்கப்படணும் அது. நம்ம இந்த மாரி பண்ணிட்டோம் அப்படின்றது வெட்கப்படணும். வெட்கப்படலைன்னா, கண்டிப்பா நாம வந்து பார்த்தீங்கன்னா, அதே தவறு திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்போம். இது வந்து தெய்வீகமான ஒரு குணங்கள். வெட்கப்படுறது தெய்வீகமான குணங்கள். அத பத்தி ரொம்ப அழகா நாம இந்த இந்த இடத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அதே மாரி பார்த்தீங்கன்னா, இகழ்ந்து பேசுவது உண்டாக்கும் அவமதிப்பு. இல்லைங்களா? யாருமே சரி, பகவானுடைய பக்தர்களா இருந்தாலும் சரி, பக்தர் இல்லாதவங்களா சரி, பௌதிகவாதியா இருந்தாலும் சரி, யாரையுமே நம்ம இகழ்ந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா, அந்த குணம் நம்ம வந்துடுச்சுன்னா, உள்ளுக்குள்ள வந்துடுச்சுன்னா, ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்ற செயல் எல்லாமே நம்மள வந்து பார்த்தீங்கன்னா பந்தப்படுத்தும். நம்மள பந்தப்படுத்தும். ஏன்னா, அந்த அந்த வார்த்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா, தவறான இப்ப நம்ம தீட்சா வாங்கியிருக்கிறோம். நம்ம வந்து இந்த மாரிலாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாரி பக்தர்கள் வந்து மத்தவங்கள இழிச்சா பேசும்போது பார்த்தீங்கன்னா, அத விட மோசமானது வேற எதுவுமே கிடையாது. அது ரொம்ப பாவகரமான செயல். இதெல்லாம் அபராதம். கண்டிப்பான கண்டிப்பான அபராதம். யாரையுமே இப்போ இகழ்த்து பேசவே கூடாது. அது அந்த தன்மையில நம்ம போவே கூடாது. அதுவும் பகவானுடைய பக்தர்கள் அந்த செயல் செய்ய மாட்டாங்க. அப்படி செய்றவங்க மித்தியாசாரா. நேத்து நம்ம படிச்சோம் இல்லையா? மித்தியாசாரா. அந்த மாரி செயல் தான் வன்முறை. வன்முறைய பத்தி நாம இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா காளிங்கர பத்தி நாகத்த பத்தி அடக்கத்த பத்தி நாம இதுல படிச்சோம். இல்லைங்களா? அந்த இடத்துல பாருங்க, அவளுடைய மனைவியே வந்து அவர் கணவர கொல்லக்கூடிய அவருடைய காளிங்கனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு நாகம் தான். அவன நான் அடிச்சு சாவடிச்சு அவன கொன்னுடணும் அப்படின்ற மாரி அந்த தன்மையில வராங்க. ஆனா அங்க பகவானுக்கு அவ பேர் வந்துருமேன்றாங்க பாருங்க. இந்த மாரி வன்முறை பாருங்க. கணவனோட பார்க்காம அவன பகவான்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டானே, தவறா நடந்துக்கிட்டான்னு சொன்னா அவன கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாரி வன்முறை. ஆன்மீக வன்முறை வந்து என்னைக்குமே வந்து நம்மள பந்தப்படுத்தாது. இல்லைங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வன்முறைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, பௌதிகவாதிகளுக்கு என்ன வன்முறை வந்து அது வந்து நல்ல செயலா அது நல்ல செயலே இல்லையே! அப்படின்னு. ஏன்னா ஒரு அதர்மவாதிகள் வந்து பகவானுடைய பக்தர்களுக்கு துன்பம் படும்போது, அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தோம்னா, அத விட மோசமான தன்மை எதுவுமே இல்ல. அப்ப அந்த இடத்துல வன்முறை பண்றதுல தவறே இல்லைன்றது தான் எல்லா வேதமும் சொல்லுது. எல்லா வேதமும் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. அதே மாரி இப்ப ஆர்வம் கொள்ளல். ஆர்வம் கொள்ளலும் பொழுது பகவானுடைய பக்திகள் எப்படி இருக்கும் பாருங்க ஆர்வம் கொள்ளுது. இது மாரி ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும், ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கணும், இந்த மாரி உபநிஷங்கள் படிக்கணும், இது மாரி என்ஒய் படிக்கணும், என்ஓடி படிக்கணும். இந்த மாரி விஷயங்கள் நம்ம ஆர்வத்தன்மை இருக்கும்போது என்ன பண்றோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்த நிலைய போறோம். அடுத்த நிலைன்னா என்ன போறோம்? பகவானை எனி டைம் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா இது புத்தி யோகம். புத்தி யோகத்துல மேன்மை அடைய என்ன ஆகும் பாருங்க, நம்மளுடைய புலன்கள் கண்ட்ரோல் ஆகும். இல்லைங்களா? மனம் கண்ட்ரோல் ஆகும், புலன்கள் கண்ட்ரோல் ஆகும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய செயல் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருப்போம். சரிங்களா? இது மாதிரி படிக்கிறதுல வந்து நம்ம இதா இருக்கணும். மகிழ்தல் பாத்தீங்க, நம்ம எல்லாமே ஒருத்தருக்கு நன்மை செய்யற விஷயங்கள்ல இந்த இடத்துல ஒரு விளக்கம் விஷ்ணு புராணத்துல கிருஷ்ணரை பலராமரை பத்தி மதுராபுரில பத்தி நடந்த விஷயத்த நாம இங்க படிச்சோம். இல்லைங்களா? இவங்க 2 பேருடைய தன்மையை நம்ம படிச்சோம். இந்த இடத்துல பாருங்க மகிழ்தல் எப்படிப்பட்ட மகிழ்தல் பாருங்க. பகவானுடைய பக்தர்களுக்கு நம்ம பணிவிடை செய்யணும். அநேக பக்தர்களுக்கு நம்ம பணிவிடை செஞ்சாவே அது பகவானுக்கு செய்யற மாதிரி அது சேவை அது இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யலாம். இது மாதிரி நீங்களும் வந்து இப்ப 3வது லெவல் இருக்கிறதுனால அடுத்த லெவல் நீங்க போகும்போது என்ன பண்ணணும்? இப்பவே நீங்க இந்த மாதிரி குரூப்ல போய் அட்மின் சேவை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. இப்ப டீச்சரா பண்ண முடியலனாலும் பரவாயில்ல. அட்மின் சேவையை எல்லாரும் கலந்துக்குங்க. இதெல்லாம் பகவானுக்கு செய்யற பக்தி தான் இது. ஏன்னா ஒரு அட்மினுக்கு நிறைய பேர் இந்த வாட்டி கொஞ்சம் குறைச்சல தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு கிளாஸ்லயும் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் 3 அட்மினா இருக்கணும். 3 அட்மினா கிளாஸுக்கு ரெகுலரா வரணும்னு கிடையாது. அவங்களுக்கு கால் பண்ணி வர வைக்கிறது, இந்த டெலிகாலிங் பண்றது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அந்த மாதிரி கேட்டு அவங்களுக்கு பேசுறது. ஸோ இந்த மாதிரி சர்வீஸ்லாம் வீட்ல இருந்து கூட நீங்க பண்ணலாம். அது ஒரு டைம் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 1 ஹவர் டைம் கூட நீங்க அட்மின் சேவை எல்லாரும் பண்ணணும். ஏன்னா நீங்க 3வது லெவல்ல இருக்கனால அந்த சேவை பண்ணுங்க. அது வந்து லிங்க் கூட பபிதா மாதாஜி சொன்னா கூட அவங்க லிங்க் பண்ணி குடுப்பாங்க.
நீங்க அந்த சேவைலாம் எல்லாருமே பண்ணலாம். இது மாதிரி செய்யும்போது தான் அதுல மகிழ்தல். அந்த மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அது எல்லையில்லாத மகிழ்ச்சிகள் அது. அத பத்தி ரொம்ப அழகா நாம படிச்சோம். பொறுத்தல். பொறுத்தல் பாருங்க. பகவானுடைய பக்தி மார்க்கத்துல எப்படி இருப்பாங்க பொறுத்தல் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, எல்லா விஷயத்திலுமே செய்யற சவால்கள செய்யற செய்கைகள் பாருங்க. இப்போ நம்ம கோவில்ல சர்வீஸ் பண்றோம்னு வச்சுக்கங்களேன். இப்ப நான் இந்த பாத்திரத்த ஒரு ஒரு ச நம்ம நான் கிட்சன்ல ஒரு ஒரு 1½ மாசம் கிட்ட, 1 மாசம் கிட்ட வேலை பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த சாப்பாடு பாத்திரத்த இங்க வைங்க, அங்க வைங்க. ஏன்னா நம்மளால தூக்க முடியாது. நம்மளால தூக்க முடியாது. 2 பேர், 3 பேர் தான் தூக்க முடியும். அவ்வளவு பெரிய பெரிய பாத்திரங்கள் இருக்கும். ஆனாலும் அந்த வலி கூட பொறுத்துக்காம நம்ம என்ன பண்ணுவோம், முயற்சி பண்றோம் பார்த்தீங்களா? முயற்சி பண்ணிட்டு அவங்க யாராவது நம்மள அதாவது தூக்கும்போது ஏதாவது கீழ விழுந்துருமோ, இல்ல ஒரு மாத்தாச்சி தூக்க முடியாம கஷ்டப்படுறாங்களோ, அந்த மாரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஹெல்ப் பண்ண போறோம். இல்லைங்களா? இது கஷ்டப்படுத்துறாங்க நம்மள, அந்த மாரி நினைப்போம். கண்டிப்பா நினைக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாரி நம்ம அந்த பொறுமை இருக்கும். அந்த பொறுத்தல் நம்ம அது நம்ம எந்த சேவையா இருந்தாலும் நம்ம பண்ணணும். பகவானுக்காக செய்றோம் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்றீங்களா? அந்த மாரி பொறுத்தல். இல்லைங்களா? ரொம்ப அழகான இடத்துல இந்த இந்த அத்தியாயத்த நாம இதுல முடிக்கிறோம். அடுத்த அத்தியாயம் பாருங்க. ரொம்ப அழகான கூடுதல் அடையாளங்கள். அத்தியாயம் 32 படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இது வேற யாராவது படிக்கிறீங்களா? பிரபுஜி கொஞ்சம் டைம் குடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிக்கிறேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ம். அத்தியாயம் 31. கூடுதல் அடையாளங்கள். முன்பு விளக்கப்பட்ட மெய்மறந்த காதலின் 33 அடையாளங்களும் வியா வியாபிசாரி பாவம் அல்லது துன்பம் தருபவை என்று அழைக்கப்படுகின்றன. அடையாளங்கள் எல்லாம் வெளிப்படையாக துன்பம் தருவன. ஆயினும் அத்துன்ப நிலையில் கூட கிருஷ்ணர் மீதான உண்மையான மெய்மறந்த காதல் இருக்கிறது. இவ்வடையாளங்கள் முதல் நிலை, 2ஆம் நிலை, 3ஆம் நிலை என்று 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. மெய்மறந்த காதலில் வெறுப்பு, கவலை, கர்வம், பொறாமை, முடிவு காணுதல், கோழைத்தனம், மன்னித்தல், பொறுமையின்மை, நாட்டம், வருத்தம், ஐயம், வெட்கமின்மை என்று பல துன்பம் தரும் அடையாளங்கள் உள்ளன. இவை அனைத்தும் மெய்மறந்த காதலின் 33 அடையாளங்களுக்கு உட்பட்டவையாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மிகவும் அருமையாக இந்த துன்பம் தரும் அடையாளங்களை விளக்கியிருக்கிறார். பல சம்ஸ்கிருத சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டுபிடிப்பது கடினமாகி இருப்பினும் கூட அவருடைய ஆய்வு இங்கே தரப்படுகிறது. ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறுவதைக் கண்டு மற்றொருவனுக்கு தீய எண்ணம் உண்டாகிறது என்றால் அவனுடைய மனநிலையினை வெறுப்பு எனலாம். வானில் இடியும் மின்னலும் தென்படும் போது அதனை கண்டு ஒருவன் அஞ்சுகிறான் என்றால் அந்த அச்சம் அவனுக்கு கவலையை தருகிறது. ஆகவே அச்சமும் கவலையும் ஒன்றாக கருதப்படுகின்றன. ஒருவன் தனது உண்மையான மனநிலையை மறைக்க விரும்புவது மறைத்தல் அல்லது அவஹிதா எனப்படும். அதுபோல் தனது மேலாண்மையை வெளிப்படுத்த விரும்புவது கர்வம் ஆகும். இவை இரண்டுமே பாசாங்கு செய்தல் என்ற பிரிவினை கீழ் வருகின்றன. பாசாங்கு மனப்பான்மையில் அவஹிதா மற்றும் கர்வம் எனும் இரண்டும் காணப்படுகின்றன. ஒருவன் தனக்கு இழைக்கும் குற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாமையானது அமர்ஷம் எனப்படும். ஒருவனது செல்வ நிலையை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமையானது பொறாமை ஆகும். பொறாமையும் அமர்ஷமும் பொறுமையின்மையில் விளைபவையாகும். ஒரு சொல்லின் உட்பொருளை மிக துல்லியமாக கண்டுபிடிக்கும் ஒருவனது திறமை முடிவு காணுதல் எனப்படுகிறது. இவ்வாறு உறுதியான முடிவிற்கு வருவதற்கு நன்கு சிந்தித்தல் வேண்டும். ஆகையினால் ஒரு முடிவை நிலைநிறுத்தும் பொழுது அதில் ஆழ்ந்த சிந்தனையும் இருக்கின்றது. ஒருவன் தன்னை அறியாமை உடையவனாக வைத்திருக்கும் பொழுது அவனது மனப்பான்மை பணிமிக்கது எனப்படும். ஒருவனிடம் ஊக்கமின்மை காணப்படும் பொழுது அது கோழைத்தனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே பணியில் சில சமயம் கோழைத்தனமும் கூட இருக்கிறது. மன உறுதியுடன் இருக்கும் பொழுது அது எதையும் தாங்கும் ஆற்றல் உடையதாகும். தனக்கு இழைக்கப்படும் குற்றங்களை தாங்கிக் கொள்ளும் திறனும் எதையும் தாங்கும் ஆற்றலுடையது என்றே அழைக்கப்படுகிறது. அதனால் மன்னித்தலும் தாங்கிக் கொள்ளுதலும் ஒரே தன்மை உடையன ஆகும். ஒரு செயலை செய்வதில் அவசரப்படுவது பொறுமையின்மை என்று அழைக்கப்படுகிறது.
அற்புதமான ஒன்றினை காணும் பொழுது ஒருவன் ஆச்சரியம் அடைகிறான். ஆச்சரியப்படுவதும் கூட பொறுமையின்மைக்கு காரணம் ஆகலாம். ஆகவே பொறுமையின்மையும் ஆச்சரியம் அடைவதும் ஒரே தன்மையுடையவை ஆகும். ஏக்கமானது அதன் உறக்க நிலையில் நாட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் ஏக்கமும் நாட்டமும் ஒரே தன்மையன ஆகும். ஒருவன் தான் செய்த தவறுக்காக வருந்தும் பொழுது அது நாணுதல் எனப்படும். அதனால் நாணுதலும் வருந்துதலும் ஒரே தன்மையுடைய ஆகும். தர்க்கத்தின் ஒரு கூறு ஐயம் ஆகும். வெட்கமின்மையை வெளிப்படுத்திய பின்னர் ஒருவன் அமைதி இழக்கிறான். அதனால் அமைதி இழத்தலும் வெட்கமின்மையும் ஒரே தன்மையுடையவனாகும். இந்த அடையாளங்கள் அனைத்தும் மெய்மறந்த காதலின் அங்கமாக இருப்பின் அவை சஞ்சாரி அல்லது அல்லாது தொடர்ந்து இருக்கும் மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் ஆகும். இந்த அடையாளங்கள் எல்லாம் உன்னதமானவை ஆகும். அவை தனித்தும் இணைத்தும் செயல்படுவதன் மூலம் பல்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்படுகின்றன. அவை காதலர் இருவர்கள் இடையில் இருக்கும் காதல் பரிமாற்றம் போன்றவை ஆகும். ஒருவன் துவேஷம் அல்லது களங்கம் உடையவனாக இருக்கும் பொழுது அவனது உடல் நிறத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. இதனை விபசம் அல்லது துணை மெய்மறத்தல் என்னும் பிரிவில் சேர்க்கலாம். சில சமயம் மயக்கம், உணர்ச்சி, அழிதல், பெருங்கவலை போன்றவை விபாவமாக கருதப்படுகின்றன. இவ்வாறான அடையாளங்கள் பல காணப்படும் பொழுது அவை மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் என்பதன் கீழ் ஒன்று சேர்க்கப்படுகின்றன. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அச்சம், தூக்கம், சோர்வு, சோம்பல், போதையினால் உன்மத்தம் பிடித்தல் போன்றவை மெய்மறந்த காதலில் தொடர்ந்து வரும் அடையாளங்கள் எனும் பிரிவின் கீழ் சில சமயம் இருக்கின்றனவென்றும் அவை பெருங்கவர்ச்சியின் காரணமாக விளைபவை என்றும் கூறுகிறார். வீணான தர்க்கம், உறுதி, மாறாதிருத்தல், நினைத்தல், மகிழ்தல், அறியாமை, பணிவு, உணர்வின்மை என்பவை எல்லாம் மெய்மறந்த காதலின் பல்வேறு அடையாளங்கள் ஆகும். சார்ந்திருத்தல் என்பதும் கூட மெய்மறந்த காதலில் சேர்ந்ததே ஆகும். இது உயர்ந்த சார்பு, தாழ்ந்த சார்பு என்று இரண்டாக பிரிக்கப்படுகின்றது. இந்த பிரிவுகள் ரூப கோஸ்வாமியால் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அவை பின்னர் விளக்கப்படும். ஒரு பக்தன் வியந்து கூறினான், ஓ, என்னால் மதுராவை காண முடியவில்லை. மதுரா எனும் பெயரை கேட்டவுடன் மயிர்கூச்சரியும் இயல்புடையவனாக இருந்தும் என்னால் அந்த இடத்தை காண முடியவில்லை. நான் கண்கள் பெற்றமையினால் என்ன பயன்? கிருஷ்ணர் மீது கொண்ட தனியாத பற்றினால் மதுராபுரியை காண வேண்டும் எனும் பெரும் ஏக்கத்தினை இக்கூற்று வெளிப்படுத்துகின்றது. கிருஷ்ணர் மீதான தனியாத பற்றினை பீமன் வெளிப்படுத்திய மற்றொரு நிகழ்ச்சி உள்ளது. பீமன் தனக்கு உள்ளாகவே எனது கரங்கள் வஜ்ராயுதங்கள் போன்றவையாகும். இருந்தும் என்னால் கிருஷ்ணன் நிந்தித்த சிசுபாலனை அழிக்க முடியவில்லையே என்று கூறினான். இந்த நிகழ்ச்சியில் பீமன் பெரிதும் சினங்கொண்டான். அந்த சினத்தின் பாதிப்பினால் எழுந்த நம்பிக்கையின்மையே கிருஷ்ணர் மீதான உறுதியான பற்றிற்கு காரணமாகிறது. இந்நிகழ்ச்சி சினத்தின் உண்டாகும் கிருஷ்ணர் மீதான உறுதியான பற்றாக விளங்கக்கூடியதாகும். மின்னல் அடிக்கும் பற்களுடைய வாயினால் இப்பிரபஞ்சத்தை விழுங்கிக் கொண்டிருந்த கிருஷ்ணரின் பேருருவத்தை கண்டவுடன் அர்ஜுனன் வாய் உலர்ந்து போனது. கிருஷ்ணரின் கருணையை மட்டும் போதும் நம்பியிருக்கும் அவரது நண்பனாக இருந்தும் அர்ஜுனனுக்கு தான் யார் என்பதை அச்சமயம் மறந்து போயிற்று. இந்நிகழ்ச்சி தாழ்ந்த சார்புக்கு ஓர் எடுத்துக்காட்டு ஆகும். சில சமயம் அச்சம் தரும் செயல் கூட கிருஷ்ணர் மீதான உறுதியான மெய்மறந்த காதலுக்கு துணை செய்கின்றது. இம்மனநிலையானது மயக்கத்தின் விளைந்த மெய்மறந்த அச்சம் எனலாம். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 23ஆம் அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் யாகங்களை செய்யும் அந்தணர்கள் இவ்வாறு கூறுகின்றனர். 3 சாதகமான நிலைகளில் நாம் பிறந்துள்ளோம். 1.
நாம் உயர்ந்த அந்தண குலத்தை சேர்ந்தவர்கள். 2. நாம் உபநயனம் செய்ய பெற்று முப்பரி நூல் பெற்றுள்ளோம். 3. நாம் அனைவரும் ஒரு தேர்ந்த குருவால் தீட்சை அளிக்க பெற்றுள்ளோம். இத்தனை நன்மைகள் பெற்றும் நாம் நிந்திக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் பின்பற்றிய பிரம்மச்சரியமானது நிந்திக்கப்பட்டு இருக்கிறது. இவ்வாறு அந்த அந்தணர்கள் தங்கள் செயல்களை பழிக்க தொடங்கினர். அவர்கள் தங்கள் நற்குடி, பிறப்பு, கல்வி, பண்பு முதலியவற்றால் உயர்ந்தவர்களாக இருந்தும் மாயா சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழேயே இருக்கின்றோம் என்று உணர்ந்து கொண்டனர். பகவானின் பக்தர்கள் அல்லாத மகா யோகிகள் கூட உலக ஆற்றலினது பாதிப்புக்கு ஆளாகின்றனர் என்பதை ஒத்துக்கொண்டார். யாகங்கள் செய்து கொண்டிருந்த அந்தணர்களிடம் காணப்பட்ட இந்த அவநம்பிக்கையானது கிருஷ்ணரிடத்து அவர்கள் பற்றுடையவர்கள் அல்லர் என்பதை தெளிவுபடுத்துகிறது. எனினும் இதற்கு நேர்மாறாக மற்றொரு அவநம்பிக்கை கிருஷ்ணர் மீதான பற்றினை எடுத்து காட்டுகிறது. காளைய அசுரன் பிரஜத்தில் உள்ள கன்னி பெண்களை தாக்கிய பொழுது அவர்கள், ஹே கிருஷ்ணா, எங்களை காப்பாற்று, நாங்கள் அழிந்தோம் என்று கூவினர். இந்த அவநம்பிக்கை கிருஷ்ணர் மீது கொண்ட பற்றின் வெளிப்பாடு ஆகும். கேசி எனும் அசுரன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்ட பொழுது கம்சன் நம்பிக்கை இழந்து போனான். அவன் கூறினான், கேசி அசுரன் என் உயிரினும் இனியவன் ஆவான். அவன் ஒரு கொடிய கல்வியறிவு இல்லாத போரிடத் தெரியாத ஒரு ஆயர்குல சிறுவனால் கொல்லப்பட்டு விட்டான். வானுலக தேவேந்திரனையே நான் தோற்கடித்து இருக்கிறேன். இருந்தும் உயிரின் மதிப்பினை நான் அறியவில்லை. இந்த அவநம்பிக்கை கிருஷ்ணர் மீதான பற்றினை துளியளவு உடையதாக இருக்கின்ற காரணத்தினால் அது அவநம்பிக்கையில் விளைந்த கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் பிரதிபலிப்பு என்று கருதப்படும். கம்சன் ஒருமுறை அக்ரூரரை இவ்வாறு பழித்து கூறினான். விஷமற்ற தண்ணீர் பாம்பை ஒருவன் அடக்கிவிட்டான் என்பதற்காக ஓர் ஆயர்குல சிறுவனை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு நீ முட்டாளாக இருக்கின்றாயே. கோவர்தனகிரி எனும் ஒரு சிறு கல்லை அச்சிறுவன் தூக்கி இருக்கலாம். அதைவிட ஆச்சரியமானது என்னவென்றால் அவனை நீ முழுமுதற் கடவுள் என்று கூறுவதுதான். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலினால் ஏற்பட்ட அவநம்பிக்கையால் விளைந்த தீமை செய்யும் பகை உணர்வுக்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும். கிருஷ்ணர் தனது நிழலை கூட தொடவில்லையே என்று துக்கித்த ஒரு கடம்ப மரத்திற்கு ஒரு பக்தன் இவ்வாறு ஆறுதல் கூறினான். அன்புமிக கடம்பமே, வருந்த வேண்டாம். யமுனை நதியில் உள்ள காளிங்க நாகத்தை வென்ற பின்பு கிருஷ்ணர் இங்கு வந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றுவார். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் காணப்படும் முறையற்ற அவநம்பிக்கைக்கு இது ஓர் எடுத்துக்காட்டு ஆகும். மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் சில சமயம் 4 பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை உண்டாக்குதல், இணைத்தல், ஒருங்கு சேர்த்தல், திருப்தி அடைதல் என்பன. கிருஷ்ணர் ஒருமுறை ராதாராணியிடம் இவ்வாறு கூறினார். அன்பிற்கு உரியவளே, நீ காலையில் என்னை தனியாக சந்திக்க முயன்ற பொழுது உனது தோழி மேகலா துவேஷ வெறுப்புடன் கூடிய பசியுடன் இருந்தாள். அதோ அவளை பார். ராதாராணி தனது விழிகளை பக்கவாட்டில் அசைத்தாள். ராதாராணியின் விழி அசைவினால் எல்லோரும் வாழ்த்தப்படட்டும் என்று ரூப கோஸ்வாமி இறைவனை வணங்குகிறார். இது கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் உண்டாகும் நடுநிலை நோக்கத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு ஆகும். ஓர் இரவு பூதனாவை கொன்ற பின்னர் குழந்தை கிருஷ்ணர் அவளது மார்பின் மீது விளையாடி கொண்டிருந்தார். இதனை கண்ட அன்னை யசோதை செயலற்று உறைந்து போனான். பல்வேறு வகையான மெய்மறந்த காதலின் இணைப்புக்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும். பூதனை கொல்லப்பட்டது நன்மையாகும். ஆனால் நடு இரவில் ஒரு துன்பம் வந்தால் துணைக்கு யாருமின்றி கிருஷ்ணர் அவன் மார்பகங்களின் மீது விளையாடி கொண்டிருந்தது தீமையே ஆகும். யசோதை பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் இடையில் ஊசலாடி கொண்டிருந்தாள். கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண.
ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல இந்த அத்தியாயத்தில் 31 கூடுதல் அடையாளங்கள் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? 3 அத்தியாயத்திலையும் வந்து 27, 28, 29, 30 இந்த 3 அத்தியாயத்துல 4 அத்தியாயத்திலும் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதை மெய்மறந்த காதலின் தன்மைகளை பத்தி படிக்கும் போது பாத்தீங்கன்னா 33 விஷயங்கள் நம்ம இதுல பார்த்தோம். எப்படி 26 தெய்வீக குணங்கள் இருக்க மாதிரி இந்த 33 இது விஷயத்துல இங்கே நாம கூடுதல் அடையாளங்களுடைய பகவான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அதுல ஒண்ணு ஒண்ணா சொல்லும் போது பாருங்க என்னென்ன சொல்லப்பட்டிருக்காங்க பாருங்க. மெய்மிருந்த காதலின் இவ்வடையாளங்கள் முதல் நிலை, 2ஆம் நிலை, 3ஆம் நிலை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? நம்ம 2வது லெவல் பக்தி அதாவது லெவல் நம்ம எடுக்கும் போது பாத்தீங்கன்னா பகவத்கீதையில 2வது அத்தியாயம் சாரி 2வது லெவல் எடுக்கும் போது நாம இதை பத்தி விரிவா படிச்சிருக்கிறோம். பகவத்கீதை எடுத்தது முன்னாடியே நாம 2 விதமான புரிதலை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதில் முதல் நிலை பக்தன், 2வது நிலை பக்தன், 3ஆம் நிலை பக்தன் பார்த்தோம். கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி, அந்த 3 நிலையை நாம பார்த்தோம் இல்லைங்களா? அது போலதான் இது 1ஆம் நிலை, 2ஆம் நிலை, 3ஆம் நிலை பிரிச்சிருக்கிறாங்க. அதுல மெய்மறந்த காதலின் வெறுப்பு அதாவது மெய்மறந்த காதல்ல வந்து பகவான் மேல மெய்மறந்த காதல் அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெறுப்பு இருக்கு, கவலை இருக்கு, கர்வம் இருக்கு, பொறாமை இருக்கு, முடிவு காணுதல் இருக்கு, கோழத்தனம் இருக்குது, மன்னித்தல் இருக்கு, பொறுமையின்மை இருக்குது, நாட்டம் இருக்கு, வருத்தம் இருக்கு, ஜபம் ஐயம் இருக்கு, வெட்கமின்மை இருக்கு என்று பல துன்பங்கள் தரும் அடையாளங்கள் உள்ளன அப்படின்னு நாம இதுல வந்து இது எல்லா சாராம்சமும் இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம அதை படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதுல வந்து நிறைய சொல்லு பாருங்களேன். ஒரு ஒரு இடத்துல நான் குறிப்பிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுல பாருங்க, சார்ந்து இருந்துதல் எப்படிப்பட்ட சார்ந்தல் இது சொல்ல போனா, அதாவது வினாதாரங்க அதாவது உறுதி, மறந்திருந்தல், நினைத்தல், மகிழ்த்தல், அறியாமை, பணிவு, உணர்வின்மை என்ற எல்லாம் மெய்மறந்த காதலில் பல்வேறு அடையாளங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பௌதிக தன்மையா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். எல்லாமே பௌதிக தன்மையா இருக்கும். ஆனா இதே வந்து ஆன்மீக தன்மையில் இருக்கும் கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம தெரியாம சில பேர் தீட்சா வாங்கினோம் கூட பாத்தீங்கன்னா தெரியாம செஞ்சுட்டு இருப்பாங்க. அது தவறு இல்லைன்னு தான் பகவான் அந்த தவறு எடுத்துக்கிறார். எப்படி குருமாறு மூலியமா நம்ம எடுத்துக்கிறோன்றதுதான் நம்மளுடைய சொல்லுது. ஆனா தவறு திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. ஆனா பகவான் மேல மெய்மறந்த காதல் இருக்கும்போது அந்த சூழ்நிலை வரும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாம தான் அதிகமா தவறு செய்வோம். ஏன் தவறே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாத்திகவாதியும் சரி, பௌதிகவாதியும் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனா நாம ஆன்மீகவாதியும் இருக்கிறோம், பௌதிகவாதியும் இருக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து தேவை என்ன? நமக்கு பணம் வேணும், ஜீவிக்கிறோம், சாப்பிடணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும். அந்த தன்மையில நம்ம எல்லாமே இருக்கிறோம். அப்ப நாம வந்து தவறு செய்வோம். தவறு செய்யாம இருக்க மாட்டோம். அதே வந்து பகவானை மெய்மறந்த காதல்ல செய்யும்போது இந்தந்த விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாங்க. சில பேர் தீட்சா வாங்கிட்டு பணம் சம்பாதிக்கணும். என்ன பண்றது? கோவிலுக்கு ஏதாவது நிதி கொடுக்கணும். மத்தவங்களுக்கு ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்கணும். நாமளும் சாப்பிடணும். நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சம்பாதிக்க தான் போவோம். அந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். தொழில பண்ணும்போது பிரச்சனை இருக்கும். தொழிலாளிகிட்டையும் பிரச்சனை இருக்கும். சமுதாயத்திட்டையும் பிரச்சனை இருக்கும். கவர்மெண்ட் கிட்டையும் பிரச்சனை இருக்கும். எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகும். இல்லைங்களா? இதுவும் மெய்மறந்த காதல்ல சொல்றது பாருங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. அறியாமை, மகிழ்தல், பணிவு, உணர்வின்மை இவை எல்லாமே மெய்ந்தகள் பல்வேறு அடையாளங்களை சார்ந்து இருக்கிறது சொல்லப்படும். நமக்கு சில நேரத்துல பிசினஸ் பண்ணும்போதும் சரி, ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போதும் சரி, நம்ம என்ன பண்றோம்? நம்ம வந்து சில இது தப்பா பண்ணிடுவோம், தவறு பண்ணிடுவோம். அதுக்குள்ள பனிஷ்மெண்ட் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஆன்மீகவாதிகளா இருக்கும். பௌதிகத்துல இருந்தாலும் அது ஆன்மீகவாதியா இருக்கும். அந்த பனிஷ்மெண்ட் ஏத்துக்கிட்டு நம்ம அதை சரி பண்றதா நம்ம பார்ப்போம். இல்லைங்களா? இதுதான் ரொம்ப அழகா சொல்றார். சார்பு என்பது கூட மெய்மறந்த காதலை சேர்ந்ததாகும். இது உயர்ந்த சார்பு, தாழ்ந்த சார்பு என்று 2ஆக பிரிக்கப்படுது. இந்த பிரிவிலும் ரூப கோசாமி உறுதி செய்யப்பட்டுள்ள இவை பின்னரும் விளக்கப்படுகிறது. அந்த சாராம்சம் மூலமா ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் படிக்க படிக்க நீங்க இதை மட்டும் முடிச்சா பார்த்தா புக் இருந்ததுன்னா திரும்ப திரும்ப இதை படிச்சுட்டே இருங்க. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. நம்ம ஆன்மீகவாதியா இருந்தா கூட நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வரணும்ன்ற போது இந்த எண்ணோடி வந்து ரொம்ப ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்குது. ஒரு பக்தன் வியந்து கூறினான், ஓ, என்னால் மதுராவை காண முடியவில்லை. இது இயல்பு தானே இல்லைங்களா? கொஞ்சம் ஒரு சாதாரண சாதாரண வேலை பார்க்கிறவரு அவர் என்ன மாச வருமானம் என்ன ஒரு 15,000 ரூபாய், 18,000 ரூபாய், 20,000 ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கிறவரு அவர் குடும்பத்தை பார்ப்பாரா? இல்ல மதுராவுக்கு போக முடியும்? மதுராவுக்கு போறதுனாவே ட்ரெயினுக்கே பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண டிக்கெட்டு பர்த் டிக்கெட் எடுத்து போனாவே 500 ரூபாய் ஆயிடுது. வர 1000 ரூபாய் ஆயிடுது. அங்க போய் நம்ம தங்கணும், கொள்ளணும். இப்ப சாப்பாடு செலவு வீட்டுக்கு இப்ப ஏதாவது பணம் கொடுக்கணும். இது பாத்தீங்கன்னா ஒரு 10,000 எப்படி குறைஞ்சது பாத்தீங்கன்னா கூட ஒரு 8,000 இருந்து 10,000 ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு ஆயிடும். போறது வரதுனாவே இல்லைங்களா? ஒரு 4 நாள் தங்கிட்டு வந்தாவே நமக்கு முடிஞ்சு போகுது. ஏன்னா அங்க நம்ம ஏதாவது சத்தத்துல தங்கினாலும் சரி, ஏதாவது கோவில்ல தங்கி இருந்தா கூட சரி, நம்ம குறைஞ்சு ஒரு 10,000 ரூபாய் ஆயிடும்.
இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும் ஒரு பக்தன் எப்படி பண்ண முடியும்? அதுதான் இங்க ரொம்ப அழகா சொல்லப்படுறதா பாருங்க. மதுராவை காண முடியவில்லை. மதுராய் என்னும் பெயரை கேட்டவுடன் மைக்கூற்றும் செடியின் இயல்புடையவனாக இருந்தால் என்னால் இந்த இடத்திற்கு காண முடியவில்லை. என் கண்கள் நம்மால் என்ன பயன்? சரிங்களா? இப்போ போன மாசம் மதுரா போயிட்டு வந்தோம். இல்ல நாளன்னைக்கு சனிக்கிழமை வியாழக்கிழமை காலையில 10 மணிக்கு ட்ரெயின் இருக்கு. துவாரகா போறோம். இப்ப துவாரகா போறோம்னா எவ்வளவு செலவாகும் பாருங்களேன். குறைஞ்சது ரூ. 15,000 ஒரு ஆளுக்கு ஆகும். குறைஞ்சது. இப்போ கோவில்ல ரொம்ப கம்மியா தான் கூட்டின்னு போறாங்க. காசு கம்மி. ஒரு ஆளுக்கு ரூ. 9,000 10,000 11,000 அந்த கேட்டகரியில 3 பேர் கூட்டிட்டு போறாங்க. பஸ் ஃபேர் நம்ம ட்ரெயின் ஃபேர் நமக்கு. மத்த எல்லாமே அவங்க பாத்துக்கிறாங்க. அப்படி பார்த்தாலும் ஒரு ரூ. 15,000 நமக்கு கண்டிப்பா ஆகும். இல்லைங்களா? அப்புறம் நம்ம செலவுலாம் இருக்கு. எல்லாம் செலவா ரூ. 20,000 அப்ப எல்லாருமே மாசம் மாசம் அது மாதிரி போக முடியும். வருஷத்துக்கு ஒரு 3 ட்ரிப் அது மாதிரி போக முடியுமா? கொஞ்சம் கடினம் தான். பகவானுடைய பக்தர்கள் கொஞ்சம் கடினம் தான். இல்லைங்களா? சோ அதெல்லாம் நாம வந்து எப்படி அப்ப நம்மனா அதெல்லாம் பகவான் என்ன சொல்றாரு பகவத்கீதையில, "நீ அதுக்காக என்ன தேடி வந்து என்ன பக்தி குடுன்னு அவசியமே இல்ல. வீட்ல இருந்தே நம்ம நினைச்சாவே போதும். நின்ன இடத்துல இருந்தே பக்தி குடு. நான் உன்கிட்டயே இருப்பேன்" அப்படின்றாரு. கீதையிலே பகவான் சொல்லியிருக்காரு. சோ இது வந்து ஏன்னா ஆனா வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாளைக்காவது மதுராக்கு போயே ஆகணும். பிருந்தாவனம் போயே ஆகணும். துவாரகா போயே ஆகணும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லுங்க. அதே மாதிரி பீமனோட கதை ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா அற்புதமா சொல்லுங்க. அதாவது அவன் வந்து அ சி சிசுபாலன் வந்து பகவான பத்தி குறை சொல்லிக்கிட்டு, அவர பத்தி துன்பப்படுத்துற மாரி செயல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது, பகவான் இவனால கொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்துல பீமன் வந்து ரொம்ப எழுகிறான். ஆனா அவனால ஒரு பெரிய ஒரு 100 யானைக்குள்ள பலம் அவன் கையில இருக்கு. பலம் இருக்கு. அந்த பலம் இருந்து கூட சிசுபாலன கொல்ல முடியலன்னு ஒரு ஆதங்கம் இருக்கு அவனுக்கு. அந்த இடத்துல ரொம்ப அழகா இங்க கூட்டிட்டு இருக்காங்க. அதாவது பீமன் பெரிதும் சினம் கொண்டான். அந்த சினத்தின் பாதிப்பினால் எழுந்த நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையின்மை பகவான் கிருஷ்ணன் மீதான உறுதியான பற்றின் காரணமாகத்தான் அப்படின்னு சொல்லப்படும். பகவான் மேல நம்பிக்கை. ஆனாலும் அவனுக்கு என்னன்னா, அது அவன நம்ம கையால கொல்ல முடியலையே அப்படின்றது. ஆனா அங்க பகவான் இருக்காரு அப்படின்றதுனால தான் அவன் வந்து அந்த தன்மை கரெக்ட்டா எடுத்திருக்கிறான். சரிங்களா? இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்படும். இதுவும் நமக்கும் வாழ்க்கையிலயும் வந்து இதே மாரி சம்பவங்கள் நடக்கும். ஆன்மீகவாதிகளுக்கு கண்டிப்பா நடக்கும் இது. ஏன்னா, இப்போ பௌதிகவாதிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆன்மீகவாதில 100ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 10% நாம இருக்கிறோம். பக்தி பக்தி மார்க்கத்துல. 90% பௌதிகவாதியா தான் இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்திலே 4, 5 பேர் இருக்கிறோம்னா, நாம மட்டும் தான் பக்தியா இருப்போம். அன்னனையே பக்தியில இருப்போம். நம்ம மனைவியோ, கணவனோ யாரோ ஒருத்தர் ஒரு 4 பேராவது கண்டிப்பா வந்து பௌதிகவாதி தான் இருப்பாங்க. இது எல்லா வீட்டிலும் நடக்கிறது தானே. அதுபோல சமுதாயம் பார்க்கும்போது பாருங்க, நாமெல்லாம் 10% தான் இருக்கிறோம். அதாவது பகவத் பக்தர்கள் வந்து 10% தான் இருக்கிறோம். அப்ப அந்த பக்தர்கள் நெறைய துன்பங்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் தாங்குற சக்தி நமக்கு இருக்குன்னா, இந்த என்ஓடி தான். இந்த என்ஓடி படிக்க பார்த்தீங்கன்னா, நெறைய சாராம்சம் நமக்கு குடுத்துட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? பக்தி மார்க்கத்துல இருக்கவங்க, பக்தி மார்க்கத்துல ரொம்ப அழகா மெய்மறந்த காதல் இருக்கும்போது, அதே மாரி நாம் உணர்ந்த அந்த அந்தண குலத்தை சேர்ந்தவர்கள். நாம எல்லாருமே வந்து பகவானுடைய பக்தரான அதாவது பகவத் பக்தரா இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வைஷ்யர்கள் தான் நாம எல்லாரும். அது நம்ம முக்கியமா நம்ம புரிஞ்சுக்கணும். பகவானுடைய பக்தர்கள் எல்லாருமே ஒரு வைஷ்யர்கள் தான். நாம் அதாவது உபநயம் அதாவது செய்யப்பெற்று பிறை பெற்றுள்ளோம். அதாவது பகவானுடைய ஹரிநாமத்த சொல்றதுக்கு நம்ம முன்னோடியா இருக்கிறோம். எல்லாருக்குமே ஒரு முன்னோடி. அப்புறம் நம்மளுடைய ஹரிதாஸ் தாகூர் பாருங்க ஒரு நாளைக்கு 3,00,000 ஹரிநாமத்த சொல்றாருன்னா, வேற ஒரு மார்க்கத்துல இருந்து வந்தவர். இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து அவர் என்ன பண்றாரு பாருங்க, பகவானுடைய பக்தனாகி ஒரு வேசிய கூட அவர் என்ன பண்றாரு, ஒரு முழுநேர பக்தனாக்கி விட்டார். ஏன்? பகவானுடைய ஹரிநாமம். அவன் திருவாயால பகவான் நாமத்த சொல்ல சொல்ல பாருங்க, வேசியாகப்பட்டவளே அவ வந்து உத்தம நிலைக்கு போறா. அப்ப நாமெல்லாம் பாருங்க, நாமெல்லாம் பகவானோட நாமத்த சொல்லின்னு இருக்கோம். எனி டைம் பகவான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நாம தான் உண்மையான வைஷ்யர்கள் நம்ம. நான் உண்மையான ஒரு வைஷ்ணவரா இருக்கிறோம். இல்லைங்களா? அதே மாரி அந்த பகவானோட உபநயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது 3வது நிலை பாருங்க, நாம் அனைவருக்கும் ஒரு தேர்ந்த குருவால் தீட்சை பெற்றுள்ளோம். நம்ம எல்லாருமே இப்ப நெறைய பேர் தீட்சை பெறாமயும் இருக்கிறீங்க. கண்டிப்பா நீங்க தீட்சை பெறணும். பெறந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பெறாம இருக்கிறோம். ஏன்னா அப்ப அதுக்கு அதுக்கு பெறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 நிலை இருக்கு. அந்த நிலையில ஒரு காஃபி, டீ எல்லாம் தவிர்க்கணும். அதே மாரி ஆனியன் கார்லிக் தவிர்க்கணும். இந்த மாரி விஷயங்கள்லாம் தவிர்த்துடணும். அது அது ஒரு 6 மாசம், 1 வருஷம் ட்ரைனிங் குடுப்பாங்க. ஷெல்டர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஷெல்டர் எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா, இத 16 ரவுண்டு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். 16 ரவுண்டு பண்ணா தான் ஷெல்டர் எடுத்துக்கிட்டு. ஷெல்டர் எடுத்து முடிச்ச உடனே ஷெல்டர் எடுத்தாவே ஆட்டோமேட்டிக்கா நீங்க தீக்ஷா வாங்குறதுக்கு ஒரு பாதி நிலைக்கு வந்துட்டீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாரு, உங்களுக்கு வந்து தி தீக்ஷா குரு வந்து உங்களுக்கு வந்து தீட்சை குடுப்பாரு. தீக்ஷா குரு மூலியமாக நமக்கு தீட்சை கிடைக்கும். கிடைச்ச உடனே என்ன ஆகும் பாருங்க, பகவானுக்கு முழு நேர பக்தன் ஆயிடுவோம் நம்ம. முழு நேர பக்தன். எது நினைச்சாலும் பகவான பத்தி பேசுறது. எது நினைச்சாலும் பகவான வச்சு செயல்படுறது. சோ அந்த சிந்தனை போயிடும். இல்லைங்களா? இந்த 3 நிலைய நாம என்னைக்குமே பார்க்கணும். நம்ம இது பண்ணணும். படிக்கிறது, கேட்கறது மட்டும் இருந்தா மட்டும் பத்தாது. இல்லைங்களா? அதே மாரி அதாவது கிருஷ்ணன் மீதான மெய்மறந்த காதலில் ஏற்பட்ட அவநம்பிக்கையால் விதைத்த சினம்
தீமை செய்யும் பகை உணர்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இப்ப நாம இதுல படிச்சோம் இல்லைங்களா, இந்த கடைசி வாக்கியத்துல படிச்சேன். கம்சன் ஒரு முறை அக்குரு இவ்வாறு பகிர்ந்து கூறினான், விஷமற்ற தண்ணீர் பாம்பை ஒருவன் அடக்கி விட்டான் அப்படின்னு ஒரு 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 நையாண்டி மூலியமா ஒண்ணு சொல்றான். அதே மாதிரி கோவர்த்தன மலையை ஒரு சாதாரண கல்லு, அந்த கல்லை தூக்கி நிக்கிறான். இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. ஏன்னா அந்த காலத்துல கம்சனை விட அது அத மாதிரி மலையெல்லாம் தூக்குறவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க. இப்போ ஒண்ணு ராவணன் பாருங்க, இமயமலையே, கைலாய மலையே தூக்குறான். கைலா மலையை தூக்க ட்ரை பண்றான், முயற்சி பண்றான். ஏன்னா அவ்வளவு பெரிய மலை அது, அந்த மலையை தூக்குறான். அது பகவானுடைய மலை அது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பலசாலி. இப்ப இவனை நெய்யாண்டி பண்றானே, ஒரு சின்ன கல்லு. ஆனா அவனுக்கு வந்து கம்சனுக்கு ஒரு சின்ன கல்லு தான் பார்க்க போனா. பகவானுக்கு அது கல்லு கூட இல்ல, அது கடுகு தான் அது. அவனுக்கும் ஒரு கல்லு மாதிரி தெரியுது, அவருக்கு கடுகு தான் அது, அந்த கோவர்த்தன மலையை. ஸோ அது அவர் ரொம்ப சுண்டவரை தூக்கி வச்சு காட்டாரு. அவனை கல்ல தூக்குறதும் அவன் ஒரு ஒரு இந்த ஆள்காட்டுகளால தூக்க முடியாது அவனால. ஆனா பகவான் பாருங்க, ஒரு ஒரு அது சாதாரண ஒரு கடுகு கூட கிடையாது. கடுகுலோட ஒரு கம்மி தான் அது அவரை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு உபநிஷங்களை நான் படிச்சிருக்கேன். ரொம்ப அழகா அற்புதமான இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நையாண்டி பண்றான். அதுலயும் பாருங்க, அது தீமை செய்யும் பகை உணர்வு ஒரு எடுத்துக்காட்டாகும். இதுவும் பாத்தீங்க, மெய்மறந்த காதல்ல இதுவும் ஒரு எடுத்துக்காட்டா நாம படிச்சோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப மெய்மறந்த காதல் அடையாளங்கள் சில சில சமயம் 4 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. அவை உண்டாக்குது, இணைத்தல், அதாவது ஒருங்கித்து சேர்த்தல், திருப்தி அடைதல். இந்த 4 சார்பு மூலியமா தான் இப்ப மாதாஜி ரொம்ப அழகா இது படிச்சுட்டு வராங்க. இப்ப இந்த படிச்சுட்டு வர்றது. உண்டாக்குதல் சொல்லும் போது பாருங்க, எப்படிப்பட்ட உண்டாக்குதல். அதே மாதிரி இணைதல், அதை ஒருங்கு சேமித்தல், திருப்தி அடைதல். இந்த 4 விதமே. இதே ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் இந்த 4 பற்றியும் ரொம்ப அழகா, அதாவது ராஜவித்யா ராஜ குவியோகத்துல 9 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். 8வது அத்தியாயத்திலையும் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார் பாத்தீங்கன்னா, இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை எப்படி சொல்லணும் அப்படின்றத இந்த 4 விதமும் ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். அந்த இதுதான் இங்கே அழகா ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். இந்த உபநிஷங்கள் மூலியமா உண்டாக்குதல், இணைத்தல், ஒழுங்கு சேர்த்தல், அதாவது திருப்தி அடைதல். இந்த சாராம்சமும் நம்ம ரொம்ப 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 அழகா நாம இதுல படிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்டினியூ பண்றீங்களா? ஒரு 10 நிமிஷம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணர் நடக்க கற்றுக்கொண்டவுடன் அவர் அடிக்கடி வீட்டின் உள்ளும் புறமும் போய் வந்தார். இதனை கண்டு வியப்புற்ற யசோதை கூறினாள், இக்குழந்தை ஓய்வற்றதாகவும் அடக்க முடியாததாகவும் இருக்கிறது. இவன் கோகுலத்தில், விருந்தாவனம் உள்ள அடுத்த வீடுகளுக்கு அடிக்கடி சென்று மீண்டும் இங்கு திரும்பி வருகிறான். இக்குழந்தை அச்சமற்றவனாக இருக்கிறான். அவனது அச்சமின்மைக்கு பதிலாக அவன் ஏதேனும் ஆபத்தில் சிக்கிக் கொள்வானோ என்று நான் மேலும் மேலும் அச்சமடைகிறேன். எதிரான 2 இயல்புகள் இணைவதற்கு இது மற்றொரு எடுத்துக்காட்டாகும். குழந்தை அச்சமற்றதாகவும் இருக்கிறது. ஆனால் யசோதையோ ஆபத்து ஏதேனும் நேருமோ என்று அஞ்சினாள். இங்கு ஆபத்து ஒரு காரணமாக இருக்கிறது. யசோதையின் உணர்வுகளோ எதிரான 2 அடையாளங்களின் இணைப்பாக இருக்கின்றன. அதாவது யசோதை மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் அல்லது வளர்கின்ற அச்சத்தையும் அனுபவித்தாள் என்று கூறலாம். கிருஷ்ணரை அவரது அன்னை தேவகி கம்சனின் யாகசாலையில் மல்யுத்த வீரர்களுக்கு மத்தியில் மிக்க மகிழ்ச்சியுடன் பார்த்த பொழுது 2 வகையான கண்ணீர் துளிகள் அவளுடைய விழிகள் இருந்து சிந்தின. சில சமயம் அக்கண்ணீர் துளிகள் வெம்மையாகவும் சில சமயம் குளிர்ச்சியுடையதாகவும் இருந்தன. மெய்மறந்த காதலின் காரணமாக மகிழ்ச்சியும் துக்கமும் இணைந்து காணப்படுவதற்கு இந்நிகழ்ச்சி ஒரு சான்றாகும். ஒருமுறை ஸ்ரீமதி ராதாராணி பிருந்தாவன காட்டில் யமுனை நதிக்கரையில் நின்று கொண்டிருந்த பொழுது அவளை விட வலிமையுடையவரான கிருஷ்ணரால் தாக்கப்பட்டாள். அதனால் அவள் புறத்தில் துன்புற்ற போதிலும் அச்சத்தில் அவள் புன்னகையுடன் பெரும் திருப்தி அடைந்தாள். புறத்தில் அவள் தனது புருவங்களை நெரித்து கிருஷ்ணரை புறக்கணிப்பது போல் நடித்தாள். அப்பொழுது அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அந்த அழகினை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி போற்றி புகழ்ந்துள்ளார். காரணம், கிருஷ்ணர் என்ற ஒன்றாக இருந்த போதிலும் மெய்மறந்த காதலில் பல்வேறு உணர்ச்சிகள் வெளிப்படுகின்றன என்பதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும்.
சில சமயம் நந்த மகாராஜாவின் இல்லத்தில் பெரும் விழாக்கள் நடைபெறுவது உண்டு. அப்போது பிருந்தாவனவாசிகள் அனைவரும் அங்கு கூடியிருப்பர். அப்படிப்பட்ட விழா ஒன்றில் ஒருமுறை ராதாராணி அவளுக்கு கிருஷ்ணர் அளித்த பொன் அட்டிகையை அணிந்து கொண்டு வந்திருந்தாள். அந்த அட்டிகை ராதாராணிக்கு மிகவும் பெரிதாக இருந்த காரணத்தினால் அது யாருடையது என்று அன்னை யசோதையும் ராதாராணி அன்னையும் உடனே கண்டு கொண்டனர். அங்கே கிருஷ்ணரும் அவள் கணவன் அபிமன்யுவும் தனது அருகில் நிற்பதை அவள் கண்டாள். அப்பொழுது அவள் முகம் நாணத்தினால் சிவந்தது. அச்சமயம் அவள் மிகுந்த அழகுடையவளாக விளங்கினாள். இந்நிகழ்ச்சியில் நாணம், சினம், மகிழ்ச்சி, துக்கம் எல்லாம் இணைந்திருக்கின்றன. மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் எல்லாம் ஒருங்கு சேர்வதற்கு இந்நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டாகும். கம்சன் கூறினான், இச்சிறுவனால் எனக்கு என்ன துன்பம் விளையக்கூடும்? இவன் சக்தி அற்றவன் என்று. அடுத்த கணம் அச்சிறுவனால் கம்சனின் நண்பர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர் என்று கம்சன் கேள்விப்பட்டான். உடனே அவன் குழப்பமற்று, நான் உடனே அச்சிறுவனை சரணடையலாமா? ஆனால் ஒரு வீரன் எவ்வாறு இதனை செய்யக்கூடும் என்று எண்ணினான். மறுகணம், நான் ஏன் அவனை கண்டு அஞ்ச வேண்டும்? எனக்கு துணையாக இன்னும் ஏராளமான மல்யுத்த வீரர்கள் இருக்கின்றனரே என்று எண்ணினார். அதனை தொடர்ந்து, இச்சிறுவன் சாதாரணமானவன் அல்லன். இவன் தனது இடது கையினால் கோவர்த்தனகிரியை தூக்கி இருக்கிறான். உடனே நான் விருந்தாவனத்திற்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு துன்பம் இழைக்கட்டுமா? இச்சிறுவனை எண்ணி என் நெஞ்சம் நடுங்குகின்றதே. நான் எவ்வாறு வெளியே செல்ல முடியும்? கம்சனின் மனதில் இவ்வாறு கர்வம், துக்கம், பணிவு, உறுதி, நினைவு கூறுதல், ஐயம், சினம், அச்சம் என பல்வேறு உணர்ச்சிகள் ஒரே சமயத்தில் தோன்றின. உண்மையில் கம்சனின் மனதில் 8 வகையான அடையாளங்கள் சேர்ந்திருந்தன. அவநம்பிக்கையுடைய மெய்மறந்த காதலில் காணப்படும் ஒருங்கிணைந்த அடையாளங்களுக்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும். இல்லறத்தில் இருந்த பக்தர் ஒருவர் கூறினார், போற்றுதலுக்குரிய பகவானே, எனது 2 விழிகளும் புகழ்மிக்க மதுராபுரியை காண விரும்புவதில்லை என்பதனால் நான் பெரிதும் துயருகிறேன். அதனால் எனது கண்கள் கண்டனத்துக்கு உரியவை ஆகும். நான் நல்ல கல்வியறிவு உடையவன் இருந்தும் என்ன பயன்? எனது கல்வியும் அறிவும் அரசு பணியில் வீணாக போய்விட்டன. எல்லாவற்றையும் படைத்து அழிக்கும் வெல்வதற்குரிய காலம் எல்லாவற்றையும் விட வலிமை மிக்கது என்பதை நான் அறியவில்லை. எனது சொத்து சுகங்களை எல்லாம் நான் யாருக்கு கொடுப்பது? எனக்கோ வயதாகி கொண்டே போகிறது. என்னால் என்ன செய்ய முடியும்? வீட்டிலிருந்து நான் பக்தி தொண்டு செய்யலாமா? அவ்வாறு என்னால் செய்ய முடியாது. ஏனென்றால் எனது மனம் புண்ணிய பூமியான விருந்தாவனத்தின் மீது லயித்திருக்கிறது. இந்நிகழ்ச்சி அவநம்பிக்கை, கர்வம், ஐயம், பொறுமை, துக்கம், உறுதி, ஆர்வம் எனும் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் 7 வகையான உறவுகள் ஒருங்கிணைந்து இருப்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். சமஸ்கிருத மொழியில் இவ்வாறு ஒரு பழமொழி உண்டு, அதிருப்தியே பெருந்திருப்தி அளிக்கிறது என்று. அதாவது, ஒருவனது மன உணர்வு அல்லது விருப்பம் மிகப்பெரியதாக இருந்து அதற்காக பெரிதும் முயற்சித்தும் துன்புற்றும் அதை நிறைவேறாது போகும்பொழுது அவனுக்கு அதுவே மிகப்பெரிய திருப்தியை அளிக்கிறது. ஒரு முறை பிருந்தாவனத்தில் உள்ள ஆயர்குல சிறுவர்கள் கிருஷ்ணரை தேடி நீண்ட நேரம் வீணாக அலைந்தார்கள். அதனால் அவர்களின் முகங்கள் வெளிரி போயின. அப்போது மலை உச்சியில் இருந்து கிருஷ்ணரின் புல்லாங்குழல் ஓசை மிகவும் மெலிதாக கேட்டது. உடனே அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். ஏமாற்றத்திற்கு நடுவே உண்டாகும் திருப்திக்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும்.
ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமக்கு மெய்மறந்த காதலின் அடையாளங்களை ஓசை, பொருள், பாவம் பாவம் போன்றவற்றில் போதிய ஞானம் இல்லை என்ற போதிலும் தாம் கிருஷ்ணர் மீதான பல்வேறு வகை காதலுக்கு தம்மால் என்ற எடுத்துக்காட்டுகள் தர முயற்சிப்பதாக கூறுகிறார். அவர் மேலும் மெய்மறந்த காதலில் விளையும் 33 துன்ப அடையாளங்களும் அவற்றுடன் பிற அடையாளங்கள் எட்டும் சேர்த்து மொத்தம் 41 முதல் நிலை அடையாளங்கள் இருப்பதாக கூறுகிறார். இவ் அடையாளங்கள் உடல் மற்றும் புலன்களின் செயல்களில் மாறுதல்களை உண்டு பண்ணுகின்றன. இவை அனைத்தும் மனதின் பல்வேறு உணர்ச்சி கனிவுகளாக ஏற்றுக்கொள்ள கூடியவை ஆகும். சில சமயம் சில உணர்ச்சிகள் இயற்கையாகவும், சில சமயம் சில உணர்ச்சிகள் தற்காலிகமாகவும் வெளிப்படுகின்றன. இயற்கையாக வெளிப்படும் உணர்ச்சிகள் பக்தனின் அகத்திலும் புறத்திலும் நிலையாக இருக்கின்றன. சேலையில் தோய்க்கப்பட்டிருக்கும் சாயத்தின் வண்ணத்தை ஒருவன் உடனே கண்டுகொள்வது போல் இப்பல்வேறு அடையாளங்களை அறிந்து கொள்வதன் மூலம் ஒருவன் உண்மை நிலையினை புரிந்து கொள்கிறான். அதாவது கிருஷ்ணர் மீது வைக்கும் பற்று ஒன்றுதான். ஆனால் பக்தர்கள் பல்வேறு வகையினர் இருப்பதால் அப்பற்றும் பல்வேறு வகைகளாக வெளிப்படுகின்றன. சிகப்பு சாயத்தில் துவைக்கப்படும் துணி சிகப்பாக காணப்படுவது உண்மையில் பக்தர்களின் பல்வேறு குறிப்பிட்ட உணர்ச்சிகளை உண்டாக்குகின்றன. இவ்வேறுபாடுகளுக்கு ஏற்ப மெய்மறந்த காதலின் அடையாளங்கள் பல்வேறு வடிவங்களில் அல்லது பல்வேறு அளவுகளில் வெளிப்படுகின்றன. ஒருவனின் மனம் உயர்வானதாகவும் அமைதியும் பெருந்தன்மையும் உடையவதாகவும் இருந்தாலோ அல்லது கல்லிலும் கடினமாகவும் கொடியதாகவும் இருந்தாலோ அம்மனநிலையின் பாதிப்பிற்கு ஏற்ப பல்வேறு மெய்மறந்த காதல் அடையாளங்கள் தோன்றுகின்றன. உண்மையில் பொதுவாக மக்கள் மனதின் பல்வேறு தன்மைகளை அறிந்து கொள்வதில்லை. ஆனால் ஒருவனின் மனம் மென்மையாக அல்லது மிருதுவாக இருந்ததென்றால் இந்த அடையாளங்கள் மிகவும் எளிதாக காணப்படும். ஒருவனால் அவற்றை தெளிவாக புரிந்து கொள்ளவும் முடியும். ஒருவனது மனம் உயர்ந்ததாகவும் அமைதியுடையதாகவும் இருந்ததென்றால் அது பொன்னோடு ஒப்பிடப்படுகிறது. ஒருவனின் மனம் மென்மையாகவும் மிருதுவாகவும் இருந்ததென்றால் அது மெல்லிய பஞ்சோடு ஒப்பிடப்படுகின்றது. மனதில் மெய்மறந்த காதல் உணர்வு வெளிப்படும் பொழுது பொன்னாலான மனமோ அல்லது அமைதியுடைய மனமோ கிளர்ச்சி அடைவது இல்லை. ஆனால் மென்மையான மனம் உடனே கிளர்ச்சி அடைகிறது. உயர்ந்த அமைதியுடைய மனம் ஒரு மாநகர் ஆட்சியோடும் மென்மையான மனம் ஒரு சிறு கிராமத்தோடும் ஒப்பிடப்படுகிறது. ஏராளமான கண்ணை கவரும் வண்ண விளக்குகளும் என் பெரிய யானைகள் கூட மாநகரத்தில் இருக்கலாம். எனினும் யாரும் அவற்றை கவனிப்பது இல்லை. ஆனால் அது போன்ற வண்ண விளக்குகளும் யானைகளும் ஒரு சிறு கிராமத்தில் காணப்பட்டதென்றால் ஒவ்வொருவரும் அவற்றை சிறப்பாக சுட்டி காட்டுவர். கடினமான ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் படிக்கிறேன். முடிய போது நான் படிச்சிருக்கேன். கடினமான மனம் வஜ்ராயுதத்துடன் பெண்ணுடனும் அரக்கனுடனும் ஒப்பிடப்படுகிறது. வஜ்ராயுதம் மிகவும் கடினமான ஒன்றாகும். அது ஒருபோதும் உருவாகாது. அதே போல கடினமான தவங்களையும் மிருதங்களையும் மேற்கொள்வரின் மனங்களில் மிக எளிதாக உருவாகுவதில்லை. அதிகமான வெப்பத்தால் அதாவது மெய்மறந்த காதலின் பொன்னான மனம் உருகுகிறது. அரக்க மனமோ சிறிதளவு வெப்பத்தினால் உருகி விடும். மென்மையான மனம் தேன், வெண்ணெய் மற்றும் அமிர்தத்துடன் ஒப்பிடப்படுகிறது. மனநிலையோ சூரிய ஒளியுடன் ஒப்பிடப்படுகிறது. சிறிதளவு சூரிய ஒளி தேனும் வெண்ணையும் உருகிவிடுவது போல மென்மையான மனம் உடையவர் மிக எளிதில் உருகிவிடுவர். ஆனால் அமிர்தமோ எப்பொழுதும் இயற்கையாகவே திரவ நிலையிலே இருக்கிறது. அதுபோல் பகவான் கிருஷ்ணர் மீதான தூய மெய்மறந்த காதல் மனமுடையவர்கள் இயற்கையும் எப்பொழுதுமே அமிர்தத்தை போலவே திரவ நிலையிலே இருக்கின்றனர்.
பகவான் கிருஷ்ணரின் தூய பக்தன் எப்பொழுதும் அமிர்தத்தை போன்றும் சில சமயம் வெண்ணெய் மற்றும் தேனின் குணமுடையவனாகவும் இருக்கின்றான். மொத்தத்தில் மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் பல்வேறு நிலைகளுடைய மனமானது வைரம் சில குறிப்பிட்ட வேதியியல் பொருட்களோடு சேரும் பொழுது உருகுவது போல சில குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு கீழ் உருகுகின்றது. அதாவது தானி கோழி, அதாவது முதலி ஒரு பக்தனின் மனநிலை மனதில் காதல் வளர்ச்சியடையும் போது அவனது மனம் உணர்வுகளின் மாற்றங்கள் அவனால் தடுத்து நிறுத்த முடியாது. அவனது மனநிலை முழு நிலவினை காணும் கடல் போன்று தன்னில் எழும் அலைகளை தடுத்து நிறுத்த முடியாததாக இருக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடல் இயற்கையின் அமைதியாகவும் கொந்தளிப்பதின்றி இருந்த போதிலும் நிலவு எழும் பொழுது அதன் கிளர்ச்சியை எதனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுபோல தூய பக்தியின் மனதுள் எழும் உணர்ச்சிகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அழகா நாமும் இந்த அத்தியாயத்தை இதோட முடிச்சுக்கிறோம். அதாவது கூடுதல் அடையாளங்களை பத்தி 41 செயல் மூலியமா நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா. 33+7 ரொம்ப அழகா 41 விஷயங்களை நாம இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா. இப்ப நம்ம அடுத்த வாரம் கிளாஸ் மேக்சிமம் இருக்காது. ஏன்னா அடுத்த வாரம் நான் மதுரால இருப்பேன். அதுக்கு அடுத்த வாரம் தான் நம்ம கிளாஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதுக்காக அடுத்த வாரம் வராம இருந்துடாதீங்க. எல்லாருமே நீங்க அந்த இந்த அத்தியாயத்தை அதுக்கப்புறமா அத்தியாயத்தை நீங்க தொடர்ந்து படிங்க. உங்களுக்குள்ளேயே நீங்களே ஒரு கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டு நீங்க அப்படியே அதை பண்ணிட்டே இருங்க. நான் பபிதா மாதாஜி சொல்றேன், அடுத்த வாரம் இதே மாதிரி கிளாஸ் நீங்க 7:30 எடுங்க. 7:30ல இருந்து 8:30க்குள்ள முடிச்சிங்க. மேக்ஸிமம் 8:40 முடிச்சுக்கிட்டு நீங்க அடுத்த வாரம் கண்டிப்பா நீங்க படிக்கிறீங்க. அடுத்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த அத்தியாயம் பாருங்க, ரொம்ப அழகா தொடர்ந்து மெய்மறந்த காதலின் அடையாளங்கள். திரும்பவும் நம்ம அந்த அடையாளங்களை இப்ப 41 படிச்சிருக்கிறோம். இன்னும் தொடர்ச்சியா பகவான் ரொம்ப அழகா இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 32ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய கதாதார சிவாசாதி கௌரவ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஆனா அடுத்த வாரம் கிளாஸ் எதுவும் மிஸ் பண்ணாதீங்க மாதாஜி பிரபு. நான் அடுத்த வாரம்